Hallelujah, glory, hallelujah, glory. Amen. Thudikkirom andavare, stotrikkirom, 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 stotrikkirom. Yesuvin paadathil sasthangamai vilundu paanindu tholugindre. Yesuvin paadathil sasthangamai vilundu paanindu tholugindre. Ulagamellam marakkindre ummanbile. Ulagamellam marakkindre ummanbile. Undan anbu ennai nirappum. Undan irakkam ennil nirukkum. Undan vaarthai ennai nadathum. Undan magimai ennai nirappum. Undan anbu ennai nirappum. Undan irakkam ennil irukkum. Undan vaarthai ennai nadathum. Undan magimai ennai nirappum. Aanandam aanandam undan samugam. Aaradhanai vellathil midakkindre. Aanandam aanandam undan samugam. Aaradhanai vellathil midakkindre. Ullam nirambe, ullam nirambe, vai niraiye stotirame. Ullam nirambe, vai niraiye stotirame. Ummai thudikkamal irukka mudiyavillai. சிலுவை உயர்த்தாமல் உறக்கமே இல்லை. உம்மை சொல்லாமல் வாழ்வே இல்லை. உம்மை நம்பாமல் நித்தியமில்லை. உம்மை துதிக்காமல் இருக்க முடியவில்லை. சிலுவை உயர்த்தாமல் உறக்கமே இல்லை. உம்மை சொல்லாமல் வாழ்வே இல்லை. உம்மை நம்பாமல் நித்தியமில்லை. ஆரம்பிவத்தை மாற்றி பதில் பண்ணுவாங்க. முன்னாள் மேலே இருக்கிறவங்க பேசாதாங்க, கீழே வாங்கிச்சுக்கிறோம். ஹலலூயா, ஸ்தோத்ரம் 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 ஸ்தோத்ரமாப்பா. அன்பின் பல்லவத்து பிதாவோ, இந்த மலை வேலைக்காக துதிக்கிறேனப்பா. ஸ்தோத்ரமாப்பா, இந்த வேலையிலும் கூட ராஜா எஸ்ஸப்பா, மீண்டும் அவருடைய சமூகத்தில்ப்பா எங்களை கூடி வர செய்திரே. உமக்கு நன்றி செலுத்துற ராஜா எஸ்ஸப்பா. அப்பா ஸ்தோத்ரமாப்பா, ஸ்தோத்ர ராஜா எஸ்ஸப்பா. இந்த அபிஷேக கூட்டத்தில் கூட ராஜா எஸ்ஸப்பா, ஒரு விசை கூட ராஜா எஸ்ஸப்பா, எங்களுடைய ஆவியினால் ராஜா அபிஷேகத்தினாலப்பா எங்களை மீண்டுமாய் ஒரு விசை உயிர்ப்பிப்பிராக ராஜா எஸ்ஸப்பா. அப்பா நாங்கள் சரீரத்தில் அல்ல, ஆவி பலப்படத்தக்கதாக நாங்கள் வந்திருக்கிறோம் ராஜா. அப்பா அந்த பிதாவை தொழுது கொள்கிறவன் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளட்டும் என்று அப்பா, இதுவே பிதாவின் வாஞ்சியா இருக்கின்ற வசனம் சொல்லுகிறது போல ராஜா. அப்பா இந்த சில மணி நேரங்கள் அப்பா உண்மை நாங்கள் துதிக்க ஆராதிக்க போகிறோம் ராஜா. ஆனால் ஒவ்வொருவரும் ராஜா எஸ்ஸப்பா ஆவியோடும் உண்மையோடு தொழுது கொள்ள நிற்கிற போய் செய்வீராக ராஜா. ஒருவேளை அப்பா யாராகிலும் ஆவியில சோர்வு பட்டிருந்தால் ராஜா, இதோ இந்த நேரத்தில் அப்பா ராஜா எஸ்ஸப்பா ஒரு புதிய அபிஷேகத்தின் பலத்தை அவர்களுக்காக நீர்
Uchiviragaraja, or Putia Karinga, Velipatangaraja, Awin Alatrikulagan, Kundiselviragaraja, Indoming the Jivitraja, Indum Apa, Abishagatin, upon the Alatrikulagan, Kundiselviragaraja Sapa, up over a Syripilical Kaga, Muchamaga, Chevigram, in the Natkal Raja Sapa, Syripilical Abishagam Pana Paduar Lagaraja Sapa, up in a Chepurkagan and Diseltrapa, where he grew over Raja Sapa, Abishagatin Nirave Kanbargalagaraja, Uruver Kuda, Abishagate Anubavi Kamal, Ade Rusi Kamal, Ade Unaramalapa, Tirimbe Poga Kuda the Raja Sapa, where he grew Sirio Mudal, Perio Vare Raja Sapa, and Abishagatin upon the Nadile, Nindi, Adin Anubote, Petsukul and Kirbeche Vilagaraja, Podarinola Mat, the Bain Pertangaraja, and Abishagatin and Alate, Engel Poder Mulaman, Velipati Vilagaraja Sapa, Perikaring Lechium, Muluduma near Atkundalinatum, to the Gana Maimogorver case Seltigrom, Rachigres from Jibigram in Juno Lapidaway. Hallelujah. Jesus, Amen. Totikrom. Pinala light, the Arabodom under and the chill light, Lamney and Ambong. Jesus. Ayrathi Tunnithi Aru, 1096. உற்றிடுமே வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே Utridume, Umbalamai, in the Nalil, Ingle Mele, Utridume, Umakini, in the Nalil, Ingle Mele, Valamayode, Oh, Utridume, Umbalamai, in the Nalil, Ingle Mele, Utridume, Umakini, in the Nalil, Ingle Mele, Valamayode, Oh, Valamai, Valamai. Amen, amen. Desatte umakaga kalakida. Abishegam otrume. Anil konde umakaga elumbide. Vallamai. Amen, amen. Desatte umakaga kalakida. Abishegam otrume. Anil konde umakaga elumbide. Pindegustenalil, say the dipole, Akine in Aveg, Polin de Dume, Pindegustenalil, say the dipole, Akine in Aveg, Polin de Dume, Apostel and Arkel, say the dipole, Indum say a windome, Ame, Apostel and Arkel, say the dipole. Indum saya vendume, oh utridume, umallamai, inda nalil, engal mele, utridume, umakkiniye, inda nalil engal meedhu vallamaiyode, oh vallamai. Amen, amen, desatte umakkaga kalakida. Abishegam ootrume. Anil konde umakkaga elumbide. Vallamai tharume. Amen, desatte umakkaga kalakida. Abishegam ootrume. Anil konde umakkaga elumbide. Mamsamana yavar melu utruvenandi, Vakutatta avi utravendume, Mamsamana yavar melu utruvenandi,
தத்தாவியை உச்ச வேண்டுமே நிச்சலாடம் கொண்டு சென்று நின்று செய்யுமே நதியாய் பாய்ந்திடுமே நிச்சலாடம் கொண்டு சென்று நின்று செய்யுமே நதியாய் பாய்ந்திடுமே உற்றிடுமே உமல்லமாயே இந்த நாளில் எங்கள் மேலே உற்றிடுமே சேர்ச்சு இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடே ஓ உற்றிடுமே வல்லமையே இந்த நாளில் எங்கள் மேலே உற்றிடுமே மக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடே வல்லமை வல்லமை தாருமே எம்மன் எம்மன் தேசத்தில் உமக்காக கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே அனல் கொண்டு உமக்காக எழும்பிட அற்புதங்கள் தீரலாய் நடந்திடவே அற்புதத்தினாவே வந்திடுமே அற்புதத்தினாவே வந்திடுமே அந்தகார சங்கிலிகள் அருந்திடவே அக்கினி ஊற்றிடுமே இந்த நாளில் எங்கள் மேலே உற்றிடுமே உமக்கினியே இந்த அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே அனல் கொண்டு உமக்காக எழும்பிட வல்லமை வல்லமை தாருமே இமன் இமன் அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே அனல் கொண்டு உமக்காக எழும்பிட ஊற்றிடுமே வல்லமையே இந்த நாளில் எங்கள் மேலே ஊற்றிடுமே உமக்கினியே இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடே ஓ ஊற்றிடுமே வல்லமையே இந்த நாளில் எங்கள் மேலே ஊற்றிடுமே உமக்கினியே இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடே இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடே ஓ இந்த நாளில் எங்கள் மீது இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடே உற்றுங்கப்பா உற்றுங்க ஆண்டவரே யாரும் பைபிள் எடுக்க வேண்டாம் நான் சொல்லிக்கிட்டு ஜெபத்தை நடத்த விரும்புகிறேன் எசேக்கியேல் 37:14 எசேக்கியேல் 37 கதை சொன்னார் என் ஆவி உங்கள் மேல் வைப்பேன் என் ஆவி உங்கள் மேலே வைப்பேன் நீங்கள் உயிரடைவீர்கள் அவர் ஆவியை வச்சாலே உயிர் வந்துடும் சொல்லுங்கள் ஆவியை அப்படின்னா ஆவியான கொஞ்சம் தொட்டாலே போதும் நமக்குள்ள புதிய ஜீவன் வந்துடும் ஹல்லேலூயா அவர் வச்சாலே உயிர் வந்துடும் உயிரடைவீர்கள் எப்படி உயிரடைவீங்க காலூன்றி சொல்லுங்கள் மகா பெரிய சேனையாய் நிற்கும்படியாக உயிரோடு எழும்ப பண்ணுகிற தேவன் அப்ப அந்த ஆறுதல கொஞ்சம் கொஞ்சம் அப்படி வல்லமைகளும் வைங்கப்பா வைங்கப்பா கொஞ்சம் அப்படி ஒரு ஜஸ்ட் பிளேஸ் த அனாயிட்டிங் அப்பான் மாஸ்டர் கொஞ்சம் ஆவியானவங்க மேலே அப்படி சும்மா ஒரு கிளாஸை மேலே வைக்கிறது மாதிரி தட்டை சும்மா வைக்கிறது மாதிரி சில தட்டு கிளாஸ் வச்சா சத்தமே வராது ஜென்டலாக வைக்கிறீங்க பாருங்க அதே போல் ஆவியானவரை கொஞ்சம் ஜென்டலாக கத்தர வச்சாலே நமக்குள்ள புதிய ஜீவன் வருமே கொஞ்சம் எங்கள் மேலே வைங்கப்பா முதல்ல ஆரம்பம் கேட்க போகிறோம் கொஞ்சம் வச்சாலே போதுமாண்டவரை ஜஸ்ட் எ ஜென்டில் டச் வில் ரிவைவ் அஸ் மாஸ்டர்
உம்முடைய மென்மையான தொடுதலே போதும்ப்பா, எங்களை உயிர்ப்பிய ஆண்டவர் என்று சொல்லி வாங்க கர்த்தரை சோதரிங்க பார்ப்போம். ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. ப்ளேஸ் யுவர் அப் அனாயிண்டிங் அப்பான் அஸ் மாஸ்டர். உம்முடைய ஆவியே, உம்முடைய ஆவியே எங்கள் மேல வையும் ஆண்டவரே. எங்கள் ஆவி ஒன்றுக்கு உதவாதப்பா, மாம்ச ஆவி ஒன்றுக்கு உதவாத ஆண்டவரே. ஆனா தேவ ஆவியானவரே, தேவ ஆவியானவரே எங்கள் மேல வைங்க, எங்கள் மேல வைங்க. ஜஸ்ட் ப்ளேஸ் தி அனாயிண்டிங் அப்பான் அஸ் மாஸ்டர். ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. ஆமென் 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 Amen, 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 amen. Pindegosai anubhavam tharume, pinmari aaviye otrume. Oh, pindegosai anubhavam tharume, pinmari aaviye otrume. Melane vallame, melane tharisanam, melane varangalai tharume. Melane vallame, melane tharisanam, என்னை நிரப்புமே, என்னை நிரப்புமே, என்னை நிரப்பியே அனுப்புமே. என் பாத்திரம் நிரம்பி வழிந்திட உன் ஆவியை ஊற்றுமே. என்னை நிரப்புமே, என்னை நிரப்புமே, என்னை நிரப்பியே அனுப்புமே. என் பாத்திரம் நிரம்பி வழிந்திட உன் ஆவியை ஊற்றுமே. என்னை கோசை அனுபவம் தாருமே. ஓ மேலான வல்லமை, மேலான தரிசனம், மேலான வரங்களை தாருமே. மேலான வல்லமை, மேலான தரிசனம், என்ன நிறம், என்ன நிரப்புமே, என்ன நிரப்பியே அனுப்புமே. என் பாத்திரம் நிரம்பி வழிந்திட உம் ஆவியை ஊற்றுமே. என்ன நிரப்புமே, என்ன நிரப்புமே, என்ன நிரப்பியே அனுப்புமே. என் பாத்திரம் நிரம்பி வழிந்திட உம் ஆவியை ஊற்றுமே. எங்கள் பாத்திரம் நிரம்பி வழியும்படியாக ஊற்றாண்டவரே, நிரம்பி வழியும்படியாக, நிரம்பி வழியும்படியாக ஒரு புதிய அனுபவம் உண்டாகட்டும் ஆவியானவரே. இந்த மாதிரி ஒரு புதிய அனுபவத்தில் கொண்டு வாருங்க ஆவியானவரே, புதிய அனுபவத்தில் கொண்டு வாருங்க ஆவியானவரே. ரூபால ஷகபல தியானமான மௌந்தலகனா ஷியங்கலவா, ரேகபல தியானமான மௌந்தலகனா ஷேகலா, லதலகனா தங்கல தியானமான மௌந்தலகனா ஷியங்கலவா. ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. ஆமென் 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 ஆமென். முதல்ல பார்த்தோம், என் ஆவியை உங்கள் மேல வைப்பேன். என் ஆவியை உங்கள் மேல, சொல்லுங்க உங்கள் மேல. அப்ப திரளான எலும்புகள் மேல கர்த்தர் வல்லமையை வைத்தாரு, அவருடைய ஆவியை வச்சாரு. ஆனா 133 சங்கீதத்துல 2:3 வசனத்துல அது ஆரோன் சிரசில் ஊற்றப்பட்டு, ஆரோன் சிரசில் ஊற்றப்பட்டு அவன் தாடியில வழிகிறதும் அங்கிகளில் இறங்குகிறதுமான நல்ல தைலத்துக்கும். ஆமென் ஹல்லேலூயா. முதல்ல சொல்லுங்க காமன் அனாயிண்டிங், சொல்லுங்க ஒரு பொதுவான அபிஷேகம் உங்கள் மேல, எல்லா எலும்புகள் மேல அபிஷேகத்தை வச்சாரு. ஆனா ஸ்பெஷல் ஆர் இண்டிவிஜுவல் அனாயிண்டிங், ஒரு தனிப்பட்ட ஒரு மேன்மையான அபிஷேகம், அது வேற யாருக்கும் இல்லை, ஆரோன் மேல மட்டும்தான். யார மேல மட்டும் சொல்லுங்க, என்னுடைய சிரசின் மேல சொல்லுங்க. தாவீது சொல்றதுபோல என் தலை என்னால் அபிஷேகம் பண்ணுகிறேன். என்னது அப்பா, எல்லாரும் மேல வைக்கிற அபிஷேகம் எங்களை மேல வச்சிங்கன்னா நாங்க ஜஸ்ட் உயிரடைவோம் ஆண்டவர, ஒரு புதிய ஜீவன் பற்றி எழுவோம் ஆண்டவர. ஆனா ஏன் மேல, ஏன் மேல சொல்லுங்க, ஆரோனை போல, தாவிதை போல, சவுலை போல, எகு போல, ஏன் மேல பிரத்யேகமான அபிஷேகம், அது எனக்கு மாத்திரமே, அது என்னிலே வழிந்தோடும் இறங்கி வரும். அல்லேலூயா. அபிஷேகம் தொட்டா நீங்க உயிர் மட்டும் அடைவீங்க, ஆனா ஊற்ற ஆரம்பி அதான் ஊற்ற விரும்புகிற அல்லவா. நீங்களை ஊற்றுனா அது எனக்குன்னு பிரத்யேகமான, எனக்குன்னு பிரத்யட்சமான, அது எனக்குன்னே கத்தர் ஆயத்தப்படுத்தின அபிஷேகம். இந்த அபிஷேகத்துல வேற யாருக்கு பங்கு இல்லை. It is only, only and one fully for me. என் தலையில கத்தருடைய அபிஷேகம் இப்போ கத்தர் ஊற்ற போகிறாரு. ஒவ்வொருடைய தலை மேல தனிப்பட்ட விதமாக, ஒவ்வொருடைய தலையிலும் ஆரோனை போல, தாவிதை போல இப்போ கத்தர் ஊற்றி கொண்டிருக்குன்னு சொல்லுகிறாரு. வாங்க அப்படி ரிசீவ் பண்ணுவோமா, நல்ல நல்ல புதிய அபிஷேகத்தை, புதிய அபிஷேக தைலத்தை, நம்ம தலையை உயர்த்துகிற அபிஷேகத்தை. பிரபல சகலரியா நம்ம நம்முடைய தலையை நனைத்து, நம்முடைய நம்முடைய முகத்துல வழிந்து, முகத்துல வழிந்து நம்முடைய சரீரம் முழுவதும் வழிவிட்டு மாட்டவர. எப்படிப்பட்ட
அபிஷேகத்தை ஊற்றின ஆவியானவரே. Pour the anointing, Master. Pour the anointing upon my head, Lord. My head, Lord. என் தலையில் இறங்குற அபிஷேகம் என் வாழ்க்கை முழுவதும் இறங்கட்டும் ஆவியானவரே. வாழ்க்கை முழுவதும் இறங்குவதாக, என் ஊழியம் முழுவதும் இறங்குவதாக, என் சிந்தையில முழுவதும் இறங்கட்டும் ஆவியானவரே. Whole body, whole life may be filled with anointing, Lord. முழு வாழ்க்கையும் அபிஷேகத்தால் நிரம்பும்படியாக கத்தருக்கு ஒப்பு கொடுத்தாதான் ஒரு ஆரோனை கத்தர் காண்பிக்கிறாரு. ஆரோனுக்கு வயசு 3 அதிகம் மோசையை விட. ஆனால் மோசை மூலமாக தான் கத்தர் அபிஷேக தைலத்தை ஆரோனுடைய சிரசில் ஊற்றுகிறாரு. கொஞ்சம் அதை கண்ணு முன்னால் நிப்பாட்டி பாருங்க. ஆரோன் தலை குனிஞ்சு அந்த அபிஷேகத்தை வாங்குறான். தலை குனிந்து என் தம்பியான அபிஷேகம் பண்ணுறது, அவன் என்ன பெரிய இருக்கிறான், நானும் மூத்தவன், நான் பெரியவன் அல்ல. ஆண்டவரே எனக்கு அபிஷேகம் வேணும், என் தலையில் ஊற்றுங்கப்பா. யாரை கொண்டு ஊற்றுக்கிறீங்கன்னு தெரியுமா? நான் அதை சட்டையை பண்ண மாட்டேப்பா. இப்போ கத்தோடைய அபிஷேக தைலத்தை ஆரோன் மேலே மோசே தான் ஊற்றுனான். ஆனால் அந்த அபிஷேக தைலமானவங்க அவனுடைய குடும்பங்களில் இறங்கி வருகிறது, அவனுடைய வம்சம் முழுவதும் இறங்கி வருகிறது. அப்படிப்பட்ட அபிஷேகத்தை நம்ம இப்போ ஒரு மோசை வந்து நம்மளை மேலே ஊற்றலை, ஆனால் தேவனே வந்து ஊற்றுகிறாரே. கொஞ்சம் ரிசீவ் பண்ணுங்களேன், கொஞ்சம் ரிசீவ் பண்ணுங்களேன். ஏன்னா தானே சில பேர் கண்ணத்தில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சில வாயை முடிக்கிட்டு மும்முன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. உங்க தலையில ஊற்றுகிற அபிஷேகத்தை சொல்லுங்க. அல்ல தட்டுவதில்லை சொல்லுங்க. தாவீது சொல்லுகிறான், நீதிமான் தயவாய் என்னை குட்டி சொல்லுங்க, என்னை குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெயை போல் இருக்கும், அதை நான் அல்ல தட்டுவதில்லை. அப்போ என் மேலே வருகிற அபிஷேகத்தை கொடுத்து நான் அலட்சியமாக இருக்க மாட்டேன், அஜாக்கிரதையாக இருக்க மாட்டேன், அதை ரிசீவ் பண்ணுவேன். அது வாங்கி குட்டி உள்ளே இறங்கினாலும் பரவாயில்ல, நான் தலையை தள்ள மாட்டேன். ஐயோ குட்டுறாருன்றது இல்லை, எப்பயாவது ஊற்றுங்க ஆண்டவரே, ஊற்றுங்க ஆண்டவரே. ஒரு விஷயத்துக்கு ஒப்பு கொடுக்க போகிறோம். ஏமேன். என் தலையில் ஊற்றுங்க ஆண்டவரே, என் மேலே ஊற்றுங்க ஆண்டவரே. இந்த பிரத்யட்சமான அபிஷேகத்தை ஆண்டவரே, பிரத்யேகமான அபிஷேகம் எனக்குன்னு ஸ்பெஷலாக கொண்டு வந்துருக்கிறீங்களே, அதை என் மேலே ஊற்றுங்கன்னு கத்துக்கு ஒப்பு கொடுக்க பார்ப்போம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ரூதலக நஷபல ரியானமான மௌந்தலக நாசியங்கலவா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஏமேன், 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 ஏமேன். அபிஷேகம் பண்ணினே என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, என் தலை என்னையால் என் பாத்திரம் நிரம்பி ஆடி பாடுவே நான், ஆடி பாடுவே, ஓ ஆடி பாடுவே நான், சபை நடுவே உம்மை துதித்து பாடுவே, மீண்டுமாக என் தலையே என்னையால் அபிஷேகம் பண்ணினேன், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, என் தலையே என்னையால் அபிஷேகம் பண்ணினேன், என் பாத்திரம் நிரம்பி ஆடி பாடுவே நான், ஆடி பாடுவே, ஓ ஆடி பாடுவே நான், ஆடி பாடுவே, சபை நடுவே உம்மை துதித்து பாடுவே, ஆனந்த தைலத்தால் அபிஷேகம் பண்ணினே, மகிழ்ச்சி என்னும் கட்டினால் இடை கட்டினே, ஓ ஆனந்த தைலத்தால் இமன் இமன் மகிழ்ச்சி என்னும் கட்டினால் இடை கட்டினே, ஆடி பாடுவே நான், ஆடி பாடுவேன், சபை நடுவே உம்மை துதித்து பாடுவே, சபை நடுவே உம்மை துதித்து பாடுவே, இத்தலை என்னையால் அபிஷேகம் பண்ணினே, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, இத்தலை என்னையால் அபிஷேகம் பண்ணினே, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, இத்தலை என்னையால் அபிஷேகம் பண்ணினே, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, இத்தலை என்னையால் அபிஷேகம் பண்ணினே, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் தலையில் இறங்கட்டும் அபிஷேகம், ஊற்றுமாண்டவரே, ஊற்றுமாண்டவரே.
ஆரோன் சரசல ஊற்றுன போல ஊற்றுங்க ஆவியானவர் ஊற்றுங்க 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 ரிபலதியானமன மவுந்தலகன சகலதியானகனவா நீந்தரகன சகலதியானமன மவுந்தலகனவா ஹல்லேலூயா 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 ஆமென் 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 நீந்தரகன சகலதியானகனவா உக்கபலதலகன சபலதியானமன மவுந்தலகனமா உள்ளதலகன சகலதியானமன மவுந்தல ஹல்லேலூயா ஹல்லேலூயா உற்றுங்கையா உற்றுங்கையா பெருமழையாக நிரப்புங்கையா நிரப்புங்கையா எங்க வாழ்க்கையே ஹோ உற்றுங்கையா உற்றுங்கையா பெருமழையாக வயல்களும் ஆறுகளும் வற்றி போயிருக்கும் ஆவி ஊற்றப்பட்டால் வனந்திரம் செழிக்கும் வயல்களும் ஆறுகளும் வற்றி போயிருக்கும் ஆவி ஊற்றப்பட்டால் நிரல்லவோ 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 உற்றுங்கையா உற்றுங்கையா பெருமழையாக இன்று நிரப்புங்கையா ஒற்றுங்கையா ஒற்றுங்கையா பெருமழையாக நிரப்புங்கையா எங்க வாழ்க்கைய ராஜாவின் முகக்கலையில் ஜீவன் இருக்கும் உங்க தயவுக்குள்ளே திண்மாறி இருக்கும் ராஜாவின் தயவு தீவன் இருக்கும் உங்க தயவுக்குள்ளே திண்மாறி இருக்கும் நீரல்லவோ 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 உற்றுங்கையா உற்றுங்கையா பெருமழையாக ஓ உற்றுங்கையா உற்றுங்கையா பெருமழையாக நிரப்புங்கையா நிரப்புங்கையா எங்க வாழ்க்கைய உம்மை போல் மழை உண்டாக்க தேவர்கள் உண்டோ வானமும் தானாகவே மழை பொழியுமோ உம்மை போல் மழை உண்டாக்க தேவர்கள் உண்டோ வானம் மழை பொழியுமோ நீரல்லவோ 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 உற்றுங்கையா உற்றுங்கையா நிரப்புங்கையா நிரப்புங்கையா எங்க வாழ்க்கைய ஓ உற்றுங்கையா வல்லமை மாத்திரம் அபிஷேகம் மாத்திரம் ஊற்றி ஊற்றி நிரப்புங்கப்பா வாழ்க்கையை முழுவதும் நிரம்பட்டுமா ஆண்டவரே நிரம்பட்டுமா நிரம்பட்டுமா ஆண்டவரே ருபதலகன ஷபலதி யானமன மௌந்தலகன ஷங்கலவா உள்ளதலகன ஷங்கலதி யானமன மௌந்தலகனமா ஹல்லேலூயா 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 ஆமென் ஆமென் அப்படியே உட்காருங்க கொஞ்சம் ரெண்டு வசனம் தியானிச்சிட்டு நம்ம ஜெபித்த அப்புறம் சொல்ல அப்பதான் சாட்சியில் கேட்க போறோம் ஏலோகிம் ஏலோகிம் எங்கும் நிறைந்தவரே எல்ஷடா எல்ஷடா நீ சர்வ வல்லவரே கையோதி சொல்லுங்க ஏலோகிம் ஏலோகிம் எங்கும் நிறைந்தவரே எல்ஷடா எல்ஷடா நீ சர்வ வல்லவரே எபினேசர் நீரே உதவி செய்தீரே நீரே எபினேசர் நீரே
உதவி செய்தீரே யெகோவா நிசே வெற்றி தந்தீரே உதவி செய்தீரே வெற்றி தந்தீரே உதவி செய்தீரே வெற்றி சோத்திரம் பண்ணிட்டு அப்புறம் சாட்சிக்கு ஆயத்தமாக இருக்கிறவங்க என்ன விஜிதாவை காணும் எங்க நீங்கள் விரும்பலாம் நான் விட மாட்டேன் உங்களை கட்டாயப்படுத்த மாட்டேன் நீங்கள் சாட்சி எது கொடுத்துருக்கீங்க கல்யாணில் யாரெல்லாம் சொல்ல போகிறாங்கன்ட்டு சார்ஜ் பதில் சொல்லுவாங்க இன்னும் நீங்கள் வந்துருக்கோமா ப்ளீஸ் நீங்களும் ஜபத்தில் வந்துடலாம் அப்போ நான் பார்த்துக்கிட்டேன் நீங்கள் விமலா ரெடியாக இருக்கீங்களா ரெடிதானே விமலா சிஸ்டர் ரெடியாக இருக்காங்க மௌசி ரெடியாக இருக்காங்க என்ன ரெடி கொடுத்தீங்களா ஓகே வேறு யார் சாட்சி சொல்ல போகிறீங்க உடனே விமலா சிஸ்டர் இந்த பக்கம் எத்தனை பேர் இருக்காங்க கல்யாணத்தில் யாருமே இல்லையா ஓகே ரைட் மலைமை ஜோத்துக்கு வந்தால் எத்தனை பேர் இருக்கீங்க உங்களை யாராவது ஒவ்வொரு குரூப்பும் ஒன்று கட்டாயம் விட மாட்டேன் நீங்கள் நாலு பேர் யாராவது ஆள் சொல்லணும் நீங்கள் ஃபோர் பீப்பிளில் ஒன்று ஹலோ இல்லையா இப்போ கல்வா வந்திருந்தாங்கன்னா எல்லாரும் எழுந்திருவாங்க நாங்கள் சாட்சியாக சொல்லுண்டு நீங்கள் உங்கள் குரூப்பில் யார் சொல்ல போகிறா ஆ வெரி குட் ரேமா வந்துட்டு இப்போ என்ன ஸோ ரேமா சாட்சி கல்வாமே ரேவாமே சாட்சியம் நீங்கள் வாலிபில் யார் சொல்ல போகிறீங்க அதிகம் இல்லை ரெண்டு நிமிஷம் சொன்னால் போதும் எனக்கு நேரம் இல்லை நான் சீக்கிரம் போடணும் நானும் உங்களை பாருங்கள் சார்ஜாலேருந்து வந்திருக்கிறாங்க எபினேஸ்வர் பிரதர் என்ன சொல்ல போகிறாங்கன்னு காத்திருக்கிறாங்க ஸோ அவங்க ஆவலாக காத்திருக்கிறாங்க உங்கள் அனுபவங்களை சொல்லுங்களேன் அல்லேலூயா சரி அதனால் அங்கே ஒன்று இங்கே யார் ஒரு நாலு பேரும் சொல்ல போகிறீங்களா அவ்வளோதான் யார் எழுதுனா நாலு பேர் எழுதுங்க நீங்களே தீர்மானிங்க சீக்கிரம் எனக்கு டைம் இல்லை நான் சில காலையில் மட்டும் உங்களை உற்சாகப்படுத்த சொல்லிவிட்டு கொஞ்சம் ஜபத்தை நடத்திட்டு அப்புறம் சாட்சி அப்புறம் இன்னொரு செய்தியை எவ்வளோ முடிக்க முடியுமோ தெரியல எனக்கு நான் ஷார்ப்பாக 8:30 செய்தியை முடிச்சுருவேன் முடிச்சுட்டு அப்புறம் ஜபத்தில் கொஞ்சம் நடத்திக்கிட்டு இருப்பேன் தொடர்ந்து சாம் பிரதரும் சார்ஸ் பிரதரும் உங்களை ஜபத்தை நடத்துவாங்க நான் கடந்து போனாலும் கூட அவங்க நடத்திட்டு இருப்பாங்க ஹல்லேலூயா சந்தோஷமா ஹல்லேலூயா சரி நீங்கள் யாத்திராகமம் 4 எக்ஸோடஸ் இப்போ அந்த வார்த்தை கேட்டு அனைவரும் உற்சாகமாயிருவீங்க 4:10 எக்ஸோடஸ் சாப்டர் 4:10 சார் இப்போ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள் இஸ் மோசே ரெஃப்யூசிங் ஆர் இஸ் ரிலக்டன்ட் ஆர் ரெஸ்பாண்டிங் நீங்கள் சொல்லுங்கள் மோசே போக மாட்டேன்னு மறுக்கிறானா அல்லது பிடிவாதமாக இருக்கிறானா அல்லது ஆண்டுடைய வார்த்தைக்கு ஒப்பு கொடுக்குறானா நீங்கள் சொல்லுங்கள் சீக்கிரம் சொல்லுங்கள் என்ன சொல்லுங்கள் நான் இப்படி ஜோமனி முடிச்சிடும் பிறகு ஒன்றும் சொல்லலண்ணா என்ன சொல்ல ஆ ஓகே தகுதி இல்லைன்னு ஒப்பு கொடுக்குறான் நல்ல நல்ல பாயிண்ட்டு தகுதி இல்லைன்னு ஒப்பு கொடுக்குறான் ஏன் தெரியுமா உண்மையில் போக விருப்பம் இல்லைன்னா முதல்ல ஆண்டரை பார்த்து கேட்பானா ஆண்டவரே அவங்க கேட்டால் என்ன சொல்ல உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள்
போக வேண்டான்னு நினச்சிருந்தா முதல்ல என்ன சொல்லியிருப்பான், நான் மாட்டேன் அப்படிதானே. சில பிள்ளைகள் வேலை சொல்லணும், முடியாது. ஆனால் சில பிள்ளைகள் என்ன கேட்பாங்க, என்ன வேலை, என்னது, அவன் போகிறதுக்கு விருப்பம் இருக்குது, நம்மளால் முடியுமா, அது டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க, என்ன வேலை, எங்கே போனோம், அடுத்து யார்கிட்ட போகணும், அடுத்து சொல்லுங்களேன் யார்கிட்ட போய் பேசணும். நம்ம சாம் பிரதரா ஓகே உடனே பேசிடுவோம், பாஸ்டர்ட்டியா கொஞ்சம் இழுக்குது பாருங்க வண்டி, அட பாஸ்டர் மட்டையா அப்படின்னு கொஞ்சம் வண்டி இழுக்கும் இல்லை. அப்போ இவனுக்கு ஆசை இருக்குது நான் சொல்கிறேன், அந்த ஆசை இல்லைன்னா உன் பேர் என்னன்னு கேட்டிருப்பானா. அடுத்து அவங்க நம்ப மாட்டாங்கய்யா, கர்த்தர் அன்பன்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. அப்போ அடையாளத்தையும் ஆண்டுகிட்ட வாங்கிடுதான். நம்ம நினச்சிருப்போம், இப்போ போக வேட்டேன்னு நினச்சான்னா ஆண்டவர் கோலை கீழே போடணும், எதுக்கு, இதை வச்சு தான் நானே மேய்க்க போகிறேன். ஆனால் உடனே கீழ்ப்படுறான் பாருங்கள், He is not refusing, it is responding, but some hesitation is there. அவன் ஆண்டருக்கு ஒப்பு கொடுக்குறான், ஆனால் கொஞ்சம் தயக்கம், என்னது சொல்லுங்களேன். நமக்குள்ள அப்படி தான், ஆண்டரு சில காரியம் சொல்கிறான்னா தயங்குகிறோம், என்ன செய்கிறோம், அதாவது நம்ம இதுக்கு லாயக்கா அப்படின்ட்டு. ஒரு அடையாளம் கேட்டால் திரும்ப ஆண்டர் இவனுடைய இல்லைன்னா ஆண்டர் அடையாளம் கொடுக்க மாட்டார். அடையாளம் அடுத்த ரெண்டாவது அடையாளம் கொடுக்குறது, இந்த அடையாளத்தையும் சொல்லிடா, உன் கையை எடுத்து உள்ள மடியில் போடு, குஷ்டரோகம் மாறுது மாறு. இதையும் நம்புறனா தண்ணி எடுத்து வெளியே ஊற்று, ரத்தமாயிரும். இவ்வளவோ சொன்ன பிறகு அவன் சொல்கிறான், என்ன இருந்தாலும் இன்னும் என் வாய் இப்படி தான் இருக்குது, சொல்லுங்களேன். அல்லேலூயா, அபிஷேகம் பற்றி இத்தனை வருஷம் ஆச்சு, இன்னும் என்ன எல்லாரும் என்ன தான் சொல்கிறாங்க, வாய் அடிய பிடிக்கிறாங்க. There is no change in my life. அப்போ இவன் உண்மையில் நினைக்கிறாங்கன்னா, நான் ஆண்டுடைய ஊழியத்துக்கு போனால் எனக்குள்ள ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன் வேணும், எனக்குள்ள உண்டு. இந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் எனக்குள்ளே இல்லாமல் நான் எப்படி போய் ஊழியம் செய்கிறேன், ஆண்டு எல்லாம் கொடுத்துட்டாரு. இது சொல்லார், நான் ஆபிரகாம் எல்லாருக்கும் எப்படி வெளிப்படணும் தெரியுமா, சர்வ வல்லமில்ல தேவனாக. ஆனால் ஏகோவான்னு பேரில் ஃபஸ்ட் டைம் உனக்கு வெளிப்படுறேன், ஃபஸ்ட் டைம். இதுவரைக்கும் இந்த பேரில் யாருக்கும் வெளிப்படலை, இந்த வேற யாருக்கும் வெளிப்படுத்தலை. சச் அன் ரெவலியூஷன் ஐ ஹவ் கிவன் டு நோ ஒன். மற்ற எல்லாருக்கும் காமன் ரெவலியூஷன். அது ஆபிரகாமுக்கும் ஒன்று தான், ஈசாக்குக்கும் ஒன்று தான், அதே போல் யாக்கோபுக்கும், மூணு பேருக்கும் ஒரே காரியம் தான், சர்வ வல்லமையில் தேவன் சொல்லுங்க. ஆனால் உனக்கு ஸ்பெஷலாக ஒரு ரெவலியூஷன் கொடுக்குறேன்டா. எப்படி மோசை கொடுத்தாரோ, எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, ஆண்டு என்ன சொல்லலாம், ஒருத்தன் எலியாங்கிறாங்கயா, ஒருத்தன் இறைமையாங்கிறான், ஒருத்தன் யோமான் சாணங்கிறான், ஒருத்தன் திகஸில் ஒருவங்கிறான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நான் சொல்கிறேன் ஆண்டவரே, நீ ஜீவனில் தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. உடனே இயேசு சொன்னார், மாம்சம் ரத்தம் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவை இதை உனக்கு வெளிப்படுத்தினார். அத்தாமி மதியமதி சாங்கத்தோ அந்த சேவச்ச சந்தேஷம் மாதிரி மீ அனுவாத்தியோத்தோ அப்பன் நிர்கமன் சௌதா அத்தியாய் சார் அணி வச்சன் தஹா அப்பன் வாசலோ நிர்கமன் சார் தஹா மதே மூசா பரமேஸ்வரன் பண்ண முட்டோ, ஹே பிரபு பிரபு தூ மாஜாசி போலத் ராயலே ஆய், தூ போலாய்ச்சா அகோதர் கிவா போலியானந்தர் மாஜாமதே காய் பரிவர்த்தன் ஜாலா நாய், மாஜா தோண்ட் வாக்கடச்சோ வாக்கடச் ஆய், மாஜா தோண்ட் आपल्या भाषेमध्ये सांगतो, तोंड वाकडा आहे, केकडासारखा वाकडा आहे, केकडासारखं बोला ना, केकडासारखं वाकडा आहे, माझं वागणं वेगळं आहे, वाकडंच आहे, माझ्यात काय फरक पडलं नाही, मी कसं सांगू. समजा खरोखरच याच्या मनामध्ये सेवेसाठी जायचं नसेल तर पहिलंच वेळी देवाने दर्शन देऊन म्हटलं ना तू जा, तेव्हाच काय म्हटलं असतं, मी नाही जात. पण तो परमेश्वराकडे काय विचारतो, परमेश्वर म्हणजे सांगितलं नाही पण मनामध्ये काय, मला जायचं आहे. पण म्हणतो, देव बाबा तुझं नाव काय, तुझं जायाचा इच्छा नसेल तर त्यांनी नाव नसेल रस्ता विचारला. ते लोक विचारतील ना, मी जाणार, पण ते लोक विचारतील, कोणी तुला पाठवलं, कोणी तुला, तुझं नाव मला दाखव, सांग ना. तर परमेश्वर म्हणतो, माझं नाव काय, मी आहे ते आहे,
ஐ ஆம் இருக்கிறவாகவே இருக்கிறேன். ஏக்னாவதியில் நந்தர் பரமேஸ்வரம் மனதோ தேபா தேபக் அப்ரஹாம் இசாக் யாக்கோபாலா மீ ஏக் நாவானி பிரகட் ஜாலோ திகானா ஏகஸ் நாவதியில் காய் சர்வசாமர்தி பரமேஸ்வர் சர்வசாமர்தி பரமேஸ்வர் பண் துலா மீ அன்கின் நாவானி பிரகட் ஹோதோ கசாச நாவம் ஆயத்தகா யெகோவா காய் யெகோவா யா நாவானி மீ துலா பிரகட் கொடுத்தோ ஹேதில் பரத் பரமேஸ்வர் ஜா மன்தோ சௌதா தேவத்தோ மன்தோ நாய பரமேஸ்வர் மீ கேலனா மாஜாவர் கொனி பரோசா டேவனார் நாய் மாஜாவர் கொனி जायचं आहे पण त्याला सगळं कात्री करून घ्यायचं आहे, कात्री करून घ्यायचं आहे आणि परमेश्वराकडे सगळं काय उपसून घ्यायचं आहे. काय घ्यायचं आहे बोला ना, उपसून घ्यायचं आहे बोला ना, उपसून पुडुंगणं आंडरटा எல்லாத்தையும் முதல்ல பேர் ஒண்ணுக்கு ரெண்டு பேரை வாங்கிட்டான், ஒண்ணுக்கு என் ஒரு பேர் தான் கேட்டான். ஆண்டர் எத்தனை பேர் கொடுத்தாரு? நம்ம ஆண்டர் அப்படி தாங்க, உங்களை பார்த்து சொல்கிறாரு. ஒரு மேல யாரும் கூப்பிட்டா எத்தனை மணிக்கு போகணுமா சொல்லுங்களே. பரமேஸ்வரன் சொதா மட்டும் துமால கொனி ஏக் மேல் போலவில் தோன் மேல் சால ஜா தும்சா தாவேல் கேல லாகல பூர்ண ஷட் தேவும் ஜா தசம் மன்னாரா பரமேஸ்வர் தோ கசர் ஆனார் தும் ஏக் மாகில தான் தோன் தேனார் போலண்ணா பாஜில போனாரா ஏய் மராட்டி போலலாம் தும் ஏக் மாகித்தில தர் ஏ போலா ஏக் மாகித்தில தர் நீங்கள் என்ன தூரமாக போகிறீங்க லீலா சிஸ்டர் எப்படிங்க போது ஏக் மாகித்ல தர் தோன் தேனார் லாஃபா நாய் தோஃபா லாஃபா நாய் ஏ லாஃபானா செவிட்டில் அறகுது அதான் லாஃபா, தோஃபானா பரிசு. ஹலோ மற்றவங்க சொல்லுவாங்க ஒன்று கொடுத்தன்னா அப்படிம்பாங்க, ஒன்று நீங்கள் நீ ஒன்று கொடுத்தா ரெண்டு கொடுப்பேன். ஆனால் ஆர்டர் அப்படி இல்லை, லாஃபா இல்லை தோஃபா போலண்ணா சொல்லுங்கள் லாஃபா நாய் தோஃபா. ஹலோ இல்லையா, ஒன்றுக்கு ரெண்டு அடையாளம், மூணாவது கேட்கலாம் இன்னொன்று கொடுக்குற தீன் சின்ன பரமேஸ்வரத்தில் துஜா லாட்டி காலிட்டாக் தே சாப் பண்ணார் துஜா ஹாத் மா துஜா காபந்த மந்தத் கோத் இந்தி மதே கோத் போல்தானா ஆசா மாண்டி மாண்டி மாண்டித் காய் மரடி கசாய் மாயந்தமானா மாண்டித் ஜாக் ते कसं होतं बघ. आणि तिसरं की पाणी घेऊन जमीनमध्ये होत ते रक्त होणार. एवढं सगळं घेऊन तो काय म्हणतो, देवापा तू माझ्या बोलायचं अगोदर बोलल्यानंतर सुद्धा माझ्यामध्ये काय फरक झाला नाही, म्हणजे माझ्यामध्ये फरक झाल्याशिवाय मी सेवा करू शकत नाही. हालेलुया, काय विचारलं का यांनीले मात्रम मरुम आगलना ना उळीतुक போக முடியாது. माझ्यामध्ये फरक परिवर्तन नवीन रूप झाल्याशिवाय मी तुझ्या सेवेला जाऊ शकत नाही. हालेलुया. नंतर तो परमेश्वर नंतर परमेश्वर म्हणतो ठीक आहे, तुझ्या तोंडाबरोबर निम्मे राहणार. तुझ्या तोंडच वाकडं आहे ना, त्या वाकडात तोंडाबरोबर मी राहणार. तोंड तर वाकडं तर वाकडंच राहणार आहे. கொன்ன நாவு கொன்ன நாவு தான், மந்த நாவு ஆனால் வாயோட நான் இருப்பேன். வாயோட ஹலலுயா சந்தோஷமாக ஹலலுயா. போன மாதம் வாட்ஸ்அப்பில் சின்ன வீடியோ பார்த்தேன், ஒருத்தர் வந்து மலை ஏறுறவர், ஈ ஆல்வேஸ் கோ ட்ரக்கிங் கிளைம்பி இன் த மவுண்ட். ஆனால் ஒருத்தர் கீழே வந்து ரெண்டு காலம் உடஞ்சிட்டு ரெண்டு காலம் உடஞ்சிட்டு ஆனால் அதுக்கப்புறம் எத்தனையோ பேர் உதவி செஞ்சு அந்த ரெண்டு காலிலையும் கம்பி மாட்டி ஷூ மாட்டி மறுபடியும் அதே மலை ஏற போயிட்டார். அதை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. அன்றைக்கி நல்ல காலோட மேலே ஏறினார், இன்றைக்கி நல்ல கால் இல்லை கம்பி தான் மாட்டிருக்குது. ஆனால் இந்த காலெல்லாம் பலகினம், இவருக்கு கால் பலகினம் பெருசு இல்லை, மனசில் இருக்குது ஆவல் வாஞ்சேன். ஹலலையா திரேக் மன்சாபுரவர் பதிலுமே வாசலோ வாட்ஸ்அப் மதே தோ पर्वतावर चढणार आहे आणि एकदा खाली पडून ते दोन्ही पाय तुटलं. पण तो थोडं दिवस राहिला, परत दोन्ही पाय ॲम्प्युटेशन करायला टाकलं, कापून टाकले दोन्ही घात. पण परत त्या पायामध्ये लोखंडाचा तार लावून ते बसतो, फक्त तार असा एक या असा सारा का तारच दिसतो.
त्याच्यामध्ये बूट घालून तो परत तसं मोठा डोंगरावर चढायला लागला. म्हणजे माझा पाय पाय कसं पण होऊ जाऊ दे पण मनामध्ये आहे काय धीर आहे, मनामध्ये धैर्य आहे. हललुया सतमाला जलुंग हललुया. மோசைக்கு மனசில் ஆசை இருக்குது, தமிழ் சொல்ல ஆசை இருக்குது தாசில் பண்ண. என்னது அப்போ ஆசை என்ன? தாசில்தாராக மாறணும், கலெக்டராக மாறணும். ஆனால் படிப்பு வரமாட்டேங்குதே, படிப்பு அந்த கதைகள் இருக்குது இல்லை. ஆனால் ஆண்டர் பார்த்தார், இவனுக்கு ப்ராப்ளம் வேறு ஒன்றும் இல்லை, இவன் எதில் வீக்னஸ் சொல்கிறானோ உன் பலவீனத்தில் என் பலன். பவுலுஸில் பரமேஸ்வரன் பட்டல துசுர கரித்தக்ராஸ் துசுர பத்திர பாராதிய நோவச்சுமதி ரெண்டு குந்தையும் 12:9 செகண்ட் குந்தையும் 12:9 வாம் பலவீனத்தில் என் பலன். சொல்லுங்க ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு நீ எப்படி வேணும் சொல்லுங்க. நான் ஆண்டவருக்கு வேணும் சொல்லுங்க. நான் ஆண்டவருக்கு வேணும். அதனால் எங்கே உனக்கு முடியலன்னு சொல்கிறியோ அங்கே நான் வந்துடுவேன். அங்கே சொல்லுங்க, அங்கே கொட்டா இப்போலாம் விடக்கூடாது. நல்லா தூங்கிச்சு தான் வந்திருக்கீங்க. போய் நான் தூங்கவே இல்லை, எல்லா வேலையும் ரெடி பண்ணி உட்காந்துருக்கிறேன் இப்போ வந்து. ஆனால் கத்தர் கொடுத்த வார்த்தையோடு வந்திருக்கிறேன். ஹலோ அவ்வளோதான். சரி கவனிங்க. அப்போ ஆண்டவர் அதாவது தகுதி இல்லை என்று சொல்லுகிறவனை தகுதிப்படுத்துகிறவர். சொல்லுங்க ஹலோயா. மீ எச்ச காபில் நாயம் பண்ணிட்டோன்னா உன் துலா பரமேஸ்வர் காபில் பண்ணுவார். இஃப் யூ சே ஐ ஆம் அன்வொர்தி and incapable, he will make you able, but he want to fulfill his ministry and his will. ஆண்டவர் தம்முடைய சித்தத்தை வாம் மூலமாக தான் நிறைவேற்றணும், ஊழியத்தை வாம் மூலமாக நிறைவேற்றணும். உன் மனசில் ஆசை இருக்குது, ஆனால் யூ ஆர் நாட் ரிலக்டன்ட், பட் யூ ஆர் எசிட்டேட்டிங், நாட் ரிலக்டன்ட். நான் எப்படி போவேன் அப்படி இல்லை, போக விரும்புகிறேன்ப்பா ஆனால் வீக்னஸ் இருக்குது. அடுத்து ரெண்டாவது சொல்கிறான், வேறு யாராவது அனுப்புங்கய்யா. என்னது அதான் பரத் பரமேஸ்வரன் பரமேஸ்வரத்து தோண்டாபுரம் மீமையான ஆடுறான்னு நத்துவ மட்டும் டூ அன்கின் கூடலாம் பாட்டோ துலா ஜே அவடையில் தப்பு தேலாம் பாட்டோ. உமக்கு சுத்தமாக இருக்கிற யாரையாவது அனுப்பும். என்னது சொல்லுங்க சொல்லுங்க. உமக்கு ஏ சுத்தம் இல்லாமலாம் உனக்கு தரிசனம் கொடுத்தாரு பரமேஸ்வரஜி. இச்சான செலுத்தர் எல்லா சார் தர்சனம் கதைத்தோ பரமேஸ்வரஜி இச்சா ஆஹே துரேகம் மட்டும் அன்கின் கொண்டாட பாட்டு வந்து அதான் தேவ் காயக்கீழம் ஐத்தகா தேவாலாம் ஐத்தாய் கோன் எச்ச பொருவர் மிளுன் சானார். அல்ல இல்லையா இவர் ஆவியில் ஒத்து அவர் நினச்சா வேறு யாராவது அனுப்பியிருக்கலாம். ஏன்னா அவங்க மாமா கூட்டு போன்னு இருக்கலாம், அவன் பொண்டாட்டி கூட்டு போன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் உன் சகோதரனாய் ஆரோன் உன்னை சந்திக்க வர்றான். அல்ல இல்லையா இந்த பைபிளில் பாருங்கள், இந்த ஆரோன் மோசம் எவ்வளோ சூப்பர் பாருங்கள். அண்ணனும் தம்பியும் இணைஞ்சு ஒளியும் சேர்க்குறாங்க. அண்ணனும் தம்பியும் இணைந்த அப்போ ஆண்டருக்கு தெரியும் உங்கள் ஆவியில் ஒத்து போகிற ஒருத்தரை தான் கற்றுக் கொடுப்பார். அது இல்லையா நீங்கள் வேற ஏதாவது அனுப்பு அனுக்கி கொண்டாட பாட்டோ துலா தம்பி சொன்னார் நை இப்போ துஜா ஆத்மாபரபர் மிளுன் சானாரா, துஜா மனபரபர் மிளுன் சானாரா, துஜா தர்ஷனாபரபர் மிளுன் சானாரா. அசல மனசு மீத்துள்ளதுனார். அப்போ நமக்கு சப்போர்ட்டாக நம்ம கூட துணையாக கத்தை சரியான ஆளை தான் அனுப்புவார். ஹலோயா. ஏன்னா அவருக்கு ஒன்றை கூட தான் அதுக்கு பார்ப்பா சொல்லார், ஆரன் உனக்கு வாயாக இருப்பான், ஆரன் உனக்கு வாயாக இருப்பான். ஆரன் துஜா அடி தோண்ட மீ பயில மட்டும் மீ துஜா தோண்டா பரவர் ஆனார். அத்தா மொத்தம் ஆரன் துஜா தோண்டு பண்ணார் தூ தெலா சாங் தோ லோக்கான சாங்குதே. அப்படி தான் அங்கே போன பிறகு நிறைய அற்புதங்களை ஆரன் தான் பண்ணுறான். என்ன பண்ணுறான்? So God first, he gives the rapport, then he gives the support. முதல்ல என்ன சொன்னார், நான் வாயோடு இருப்பேன். என்னது அப்போ ஏன் பலன் உங்களோட இருக்கும். ரெண்டாவது உனக்கு ஒத்து போகிற இப்போ பாருங்க, இரவு ஜபத்தில் முதல்ல எபனேசர் மட்டும் தான் மெதுவாக ஆரம்பித்தாங்க. ஏன்னா ரொம்ப நாளாக நம்ம தெய்மத்தையாலாம் தொடர்ந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ யாருமே இல்லைன்னு அவங்களுக்கும் மனசு சோர்ந்து போனாங்க. எபன் சொன்னாங்க, பாஸ்டர் நான் ஆரம்பிக்க போகிறேன். முதல்ல எபனும் ஏனோக்கும் தான் சேர்ந்து ஆரம்பித்தாங்க. எபனும் ஏனோக்கும் சேர்ந்து மெதுவாக வண்டி ஆரம்பித்தது. ஆனால் இப்போ பார்த்தா டெய்லி நைட்டில் கன்வென்ஷன் கூட நடக்குது. என்ன நடக்குது? கன்வென்ஷன் கூட்டம் ஜோராக கேத்துட்டாங்க அவங்களுக்காக. அல்லேலூயா.
எல்லாம் என்னது, ஒன்று தம்புர் அடிக்குது, ஒன்று டவடன்னு அடிக்குது, என்ன அடிக்காம தெரியல. கீழே பார்த்தா எனக்கு கன்வென்ஷன், ஆதி எனக்கு கன்வென்ஷன் உண்டு. எனக்கு இப்போ உள்ள கன்வென்ஷன் கொடுத்துல ரிதம் பேடும் கீபோர்டும் தான் வரும். ஆனால் ஆதி நாட்களில் தம்புரு, கொட்டு, ரவணை, ஆ அப்புறம் அதை போங்கோ சொல்லுவாங்க, இப்போ தான் தபில் அப்போ போங்கோஸ் சொல்லுவாங்க. அப்படி ஒவ்வொன்றும் ஒன்று வீட்டிலேருந்து கொண்டு வராங்க தபலை அடிக்கிறதுக்கு, வீட்டிலேருந்து கொண்டு வந்து அடிக்காங்க பாருங்கள். அப்போ கத்தை வச்சாங்க பிள்ளை, ஹலலுயா எனக்கு தகுதி இல்லை என்கிற உன்ன கத்தை தகுதிப்படுத்துவார். ப்ரைஸ் காட். இப்போ நீங்கள் தகுதி இல்லைன்னு சொல்கிறீங்கள, உங்களை தகுதிப்படுத்தி சாட்சி சொல்ல வைப்பார் ஆண்டவர். அப்புறம் பாருங்கள், ரெண்டாவது நம்ம தெரிந்த காரியம் தான், கொஞ்சம் உங்களை உற்சாகப்படுத்திட்டு மாட்டோம், நான் ஜெபிக்க வர போகிறேன். இப்போ ஏசாயா ஆண்டரை பார்த்தோன்னு சொல்கிறான், ஆண்டவரே நான் அசுத்த உதடுள்ள மனுஷன், நான் அசுத்த உதல். ரெண்டாவது இறைமையை பார்த்துட்டு போகிற ஏசாயாவுக்கு வருமே, இறைமையை என்ன சொல்ல முடியும், இறைமையா 1:5 ஜெரேமியா 1:5 ஆண்டு இறைமையா 5:50 இறைமையால் சாங்கன் பரமேஸ்வரன் மன்தோ, ஏய் துலாமி கதி உலக்கில் மகித்தக்கா துஜா ஆய்ச்சா போட்டாமதே தூ உற்பன்ன ஹோனேசா அகோதர் மீ துலா உலக்தோ, உன் தாயின் கற்ப வயிற்றில் உருவாக்கும் முன்னே நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன். ஈவன் பிஃபோர் ஐ ஃபார்ம்டு யூ இன் த பெல்லி ஆஃப் யுவர் மதர், அதில் போடலை, ஊம் ஆஃப் யுவர் மதர் ஐ நியூ யூ. நம்ம அம்மா மாரெல்லாம் சொல்லுவாங்க, ஏய் உன்னை வயிற்றில் சுமந்ததுண்ணா, வயிற்றில் சுமந்ததுண்ணா, பெத்தெடுத்ததுண்ணா, மடியில் சுமந்ததுண்ணா, ஆ இடுப்பில் சுமந்ததுண்ணா, இடுப்பில் வச்சு நான் சுமந்தேன், நான் பாலை கொடுத்தேன், நான் எல்லாம் ஒன்றை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும்ல ஒன்றுபடி. ஆயிக்கா மன்னர், ஏ துலா போட்டா மதி மீட் எவ்வளோதோ மீ துலா ஜன்மதிலோ மீ மாண்டி மதி கேத்துலோ மாஜா கமரை மதி கேத்துலோ கமரை அணி காந்தியா மதி கேத்துலோ அரே துலா துஜாபுரம் மா சகல மாயத்தா ரே. பண் பரமேஸ்வரன் வந்தோ ஆயில கேவ மாயத்தாய் ஏக் மேனத்துக்கு தோன் மேனத்தோர் தோடச குரு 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 ஒத்தான ஆயில மாய்த் படல கத்த சாலை ஆத்மதி. ஒரு மாதம் 2 அப்புறம் ஏதோ குறு குறுன்னா இருக்குது, அப்போ தான் ஆஹா ஏதோ ஒன்று இருக்குதுன்னு தெரியும். ஆனால் ஆண்டவர் அம்மா வயத்தில் உருவாக்கும்னே அவருக்கு நம்மளை பற்றி தெரியும். ஹலலுயா சந்தோஷமா, ஹலலுயா. அதாவது நம்மளை அறிந்து அழைக்கிறதுக்கும் தெரியாமல் அழைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. காட் நோஸ் யூ. ஹலோ, உங்கள் வீக்னஸ் ஆண்டவருக்கு தெரியும். அதே போல் உங்கள் ஸ்ட்ரென்த் இதில் இருக்குது, அதுவும் ஆண்டவருக்கு தெரியும். தும்ச்சா கம்ஜோரி காயே தேப்பன் பரமேஸ்வரா டவுகாயே, அண்ட் தும்ச்சா சாமர்த்திய காய தேப்பன் தலை டவுகாயே, சகல தலை டவுகாயே. போலா பரமேஸ்வரலா டவுகாயே, டவுகாயே டவுட் இல்லை டவுக்குங்க, எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சு சொல்கிறாரு. அப்புறம் ரெண்டாவது, உருவாக்கும் முன்னே அறிந்தேன், அம்மா வயிற்றில் இருக்கும் போதே உன்னை நான் பரிசுத்தப்படுத்தி அதிலே உன்னை குறித்த திட்டத்தை வச்சுட்டேன். இவ்வளவு சொன்ன துஜா ஆய்ச்சா போட்ட மாதிரி அஸ்தானஸ் மீ தொலா பவித்திர கேள்வியில் ஆகே அணி சகல அவசர தடி தொலா சந்தேஷ்ட பனவலையில் ஆகே தூ மாஜா சந்தேஷ்ட ஆய எவ்வளோ சாங்கல தூ காயம் பண்ணுத்தோம் ஐத்தக்கா சா வச்சனாமதே ஆண்டவரே நான் பேச அறியேன், நான் சிறு பிள்ளையாக இருக்கிறேன். மலா போல்தா ஏத்னாய் சா வச்சனாமதே மலா போல்தா ஏத் நாய் மீ லஹான் பாழாஹே லஹான். ஏமா இதை மாதிரி கத்தர் உங்கள்கிட்ட பேசணும் நீங்கள் என்ன செய்வீங்க, உடனே வரைஞ்சிக்கிட்டு ஒழித்து போயிருப்பீங்க. அப்படி தானே, ஏ அப்பா அம்மா வயிற்றில் உருவாக்கும் பண்ணி ஆண்டுருக்கு என்ன தெரியும், இனி யாரை பற்றி எனக்கு கவலை, யார் என்ன சொன்னான்னு, ஏய் உன்னை பற்றி தெரியாதா, ஏய் உன்னை பற்றி தெரியாதா, நீ ஊர் சுத்தினது தானே வாயா, எனக்கு ஊர் சுத்தம் தான் நீ பார்த்துருக்க உன்னை தெரியும், நீ என்ன எத்தனை நாள் பார்த்துருப்ப, ஒரு 10 என்ன பற்றி தெரியும்டா. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு எங்கள் அம்மா இதில் உருவாக்கம்னே தெரியும். நான் 2 3 சுழியனா 1 அவருக்கு அப்பமே தெரியும். நீங்கள் பிறந்த பிறகு தான் இந்த பையன் குருமன்னா இங்கே பார்ப்பாங்க,
எத்தனை சுழி இருக்கு, எத்தனை ஏ முல்கா ஜாஸ்தா நட்கட் அசலனா தர மொட்டையில் உட்காந்து ஏ தர டொக்கோ தாக்கோ இத்தனா அசோ ஒழுது தானே, ஏ ரெட்டை சுழி இருக்கு. என்னது இப்போ அதெல்லாம் பார்க்க விட்டுட்டாங்க, இப்போ யாரும் பார்க்கறதில்ல. ஆனால் ஆண்டவருக்கு எல்லாம் தெரியுங்க. He knows you well. அதான் பவுல் சொல்கிறார் 1 Timothy 1:12 1 Timothy 1:12 திமத்தக்கரான் பைலப்பத்திரோ பைலாத்தியாய் 12 வசனமே, கர்த்தராக இயேசு கிறிஸ்து என்னை உண்மையுள் ஒன்று எண்ணி இந்த ஊழியத்துக்கு ஏற்படுத்தின அவரை ஸ்தோத்திருக்கிறேன். பரமேஸ்வர் மிக்கரானார் அசத்தோ மனமதி விசாரிக்கலா முனுமலை சேவக பண்ணவில்லை. எண்ணி சொல்லுங்க, உண்மையில் ஒன்று என்ன உண்மையாக இருக்கிறேன் என்ன எண்ணி. நான் நினச்சா நான் உண்மையே இல்லை, நான் உண்மையாக இருக்கேன்னு எனக்கே என்னை பற்றி நம்பிக்கை இல்லை. ஆனால் ஹீ நோஸ். ஆனால் இப்போ என்ன என்ன சொல்கிறான், நான் சின்ன பிள்ளைப்பா விக்னேஷ், நான் என்ன பிள்ளை என்ன பிள்ளை மீ லஹானாய் மீ கூப் மொட்டா பா மை சோட்டா பாழாய் மீ காய் கர சக்தோ ஓகே அசம் பண்ணோ கா மம் பர்மிஷன் காய்க்கல தஜா தோண்டாலா ஸ்பர்ஷ கேலா தோண்டாலா ஸ்பர்ஷ கேலா அண்ட் மட்டலா ஹே பக் மீ மாதா போட்டானே போட்டானே துஜா தோண்டாலா ஸ்பர்ஷ கேலேலா ஹே அத்தா சாங்கு நோ மீ லஹான் பாழாய் இப்போ வாயை நான் தொட்டுட்டேன் இனி ஏன் வார்த்தையை வைப்பேன், இனி சிறுபிள்ளை என்று சொல்லாதே. இனி சிறுபிள்ளை என்று சிறுபிள்ளை என்று இப்போ ரெண்டாவது நிமிஷம் சொல்லுமா, ஐ எம் நாட் மேச்சுர்டு எனஃப் டு டூ யுவர் மினிஸ்ட்ரி. ஆண்ட்ரே சில பேர் வாங்க, ஏய் ஆள் வளர்ந்துருக்குறான் மூளை வளரலை. மீ கல்வாமதி பாயலோத்தி திஜனாக்காய் எக்லான் சாவிசுக்கதாய் ஆ சிங் நிக்கிதா கல்வா சர்ச்மதி தோன் தக்கில் மீட்டிங் தலை ஹோத்தோ தித்தம் மாஜி மீ ஃபோட்டோ காட்டில ती समोर बसून ना मस्त नाचून नाचून खात होती. मी म्हणलं एवढं लहान लहान ही मुलगी किती चांगलं नाचते आहे, एतना पे पाहतेंगळ தெரியல. சின்ன பிள்ளை தான் ரொம்ப அழகா டான்ஸ் ஆடி படிச்சுட்டு இருந்தது. நான் 2-3 போட்டோ அந்த பிள்ளை எடுத்துட்டேன். பண் மீட்டிங் சப்ளைனந்தர் एक मुलगे त्याला उचलून घेऊन आला आणि म्हटला पास्टर ही सावी सकत आहे இவ 6 படிக்கிறா அப்படினாங்க. என்னது 6 அப்பனா வயசு 11. நான் நினச்சேன் 1.5 வயசு பாப்பா நினச்சேன். நம்மளில் நீங்கள் ஃபோட்டோவை பாருங்கள், அதை பார்த்து இவ்வளோ இவ்வளோ சின்ன பிள்ளைங்க இருக்குது, இவ்வளோ சின்ன இருக்கும் அப்போ தான் தெரியும் வயசுக்கு ஏற்ற வளர்ச்சி இல்லை. என்னது தேச்சா வய ஜாஸ்தாக பண் வாழலி நாயே வயாயத்கி போலா வயாயத்கி வாழலி நாயே எல்லாம் மராட்டி படிச்சுடுங்க, 2 மராட்டிக்காரங்க தான் உங்களை மராட்டி படிக்கங்க. வயாயத்கி வாழலி நகி வயசுக்கேற்ற வளர்ச்சி இல்லை. இப்போ இறமை யார், இவன் இப்போ சின்ன பிள்ளை இல்லை, இவன் பெரிய ஆளுங்க தீர்க்கதரிசிங்க. ஏன்னா அதை ஆரம்பிக்கும் போதே கத்தன்னு சொல்லார் இறைமையா தீர்க்கதரிசி. என்னது ஹல்லேலூயா. சார் ஓகே தீர்க்கசகர் இவனை ஆரம்பிக்கப்படே எரேமியா ஆசாரில் ஒருவனாகிய இல்கியாக்கு எரேமியாவுடைய வசனங்கள். சரி ஓகே இப்போ சாரி அண்ணா இருக்கா அந்த பாப்பா பாருங்க, இது வயசு என்னன்னு சொல்லுவீங்க நீங்கள், சூப்பர் அடிச்சிட்டாங்களே ஃபோட்டோ. எவ்வளோ சின்ன பிள்ளையா இருக்குது பார்த்தீங்களா, ஆனால் 6 படிச்சுக்கிட்டு இருக்குது. கித்தி லானா என்ன மொஜித்தி வாழலி நாய் தசச்சு தசச ராயிலேயே. இப்போ சில பேர் ரொம்ப சந்தோஷம் பாஸ்டர் அப்படின்னா, நாங்கள் எவ்வளோ பெட்டர், எங்களை எல்லோரும் கட்டச்சி குட்டச்சியும் பிடிக்கிறாங்க, நாங்கள் எங்களோட எவ்வளோவோ பெட்டராக இருக்கிறோம் அப்படின்ட்டு. ஓகே கதருக்கு சந்தோஷம். ஆனால் கத்தை என்ன சொன்னால் தெரியுமா, வாயை தொட்டு வாயை தொட்டு சொல்கிறாரு 9 வசனத்தில், வாயை தொட்டு உன் வாயில் வைக்கிறேன், இப்போ நான் உனக்கு அதிகாரம் கொடுக்குறேன். ஹல்லேலூயா. ஃபஸ்ட்டு மை ப்ரெசன்ஸ் அட்டுவா வச்சுனா மாதிரி மீ துஜா பரோபர் ஆயத்துள்ளா சம்பாளன சட்டி உன்னை காக்கும்படிக்கு நான் இருக்கிறேன், கரத்தை நீட்டி என் வாயை தொட்டு
கரத்தை நீட்டி ஏசா. அதாவது தேவனுடைய பிரசன்னம் எங்கே நம்ம முடியலன்னு சொல்கிறோமோ அங்கே கர்த்தருடைய பிரசன்னம் இருக்கும். ஹல்லேலூயா. இப்போ பேச அறியேன் அப்படிங்கிறான். என்னது மோசே என்ன சொன்னா? பேச தெரியாதுன்னு சொல்லலை, எனக்கு பேச முடியாதுப்பா, பேச இயலேன், இவன் பேச அறியேன். மூசானே மட்டலா மீ போ மீ மீ மலா சாங்கல போல்தா ஏத் நாயி. ஆனால் ஹா காமன்தோ தோ போலு சக்கத் நாயி மட்டலா ஹா போலலா ஏத் நாயி மன்தோ சக்கத் நாயி மீ து ஜபரவரானார் போலலா ஏத் நாயி மீ துல சிக்கவுனார் பருத்துல சோடனார் நாயி பருந்துல ஆனவனை விட மாட்டேன். நீ எனக்கு வேணும், நீ எனக்கு வேணும். இதில் பேச அறியேன்னு சொல்கிறியா? நானே வார்த்தைகளை வாயில் போடுவேன். துல பொல்தா ஏத்தாய்க்கா நீ மஜ சப்த துஜா தோண்டாமல் டாக்டர்னார் பண் துஜா பரவர் ஆகணும் நம்பி. ஹலோலியா. சரி, கடைசி சென்று செஞ்ச தெரிஞ்ச கதை சொல்லி முடிச்சிருந்தேன் உங்களுக்கு. ஏன்னா எனக்கும் உங்களுக்கு சீக்கிரம் அனுப்பணும் இல்லையா? நீங்கள் சொல்ல கேட்ட கரெக்டாக ஆறரைக்கு வந்துட்டீங்க ஜபத்துக்கு. திசுரோ யஷாயா பரமேஸ்வர் கடை மட்டும் எரேமியாஸ் யஷாய சவாதியம் வந்து அப்படிலாம் மைத்தாய் திகிருஷ்ண ஃபக்த சாங்குன் ஆறாம் அதிகாரத்தில் தோ மட்டும் பாச் அணி சஹா அணி சாத் மதி அஞ்சு ஆறு ஏழில் ஜெரேமியா சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் செவனில் பிரபு மீ அசுத்த ஓட்டாச மனுஷாக அணி அசுத்த ஓட்டாச லோக்கம் மதே மீ ராத்தாக पण मला देवापर्यंत तो दर्शन दिला. माझ्या डोळ्याने मी सेनाधीश परमेश्वरला पाहिलं. नान असुतोदुल्ल मनुष्य असुतुल्ल मन मतलब वासम म्हणगणे सेनिन कत्तरागे राजावेन कण्गळ कंडदे சொல்லுங்க. ஐயோ எனக்கு போய் அந்த தரிசனம். இப்ப நல்லா கவனிங்க. மோசே சொன்னாரு வாயோடு இருப்பேன். என்னது? எரிமையாவை வாயை தொட்டு வாயை வார்த்தையில் வைப்பேன் அப்படின்னாரு. பரமேஸ்வரனே முசாலா மட்டில் துஜா தோண்டா வரவர் ஆனார். எரிமையாச்சா தோண்டாலா ஸ்பர்ஷக்குரன் மட்டில் மாஜா சப்த துஜா தோண்டா விட்டேனார். பண் யஷாலக்கார் பாபா அக்னிச்ச ஆகிச்சா சாட்டாக்கா தில்லதுல ஆகிச்சா சாட்டா போலண்ணா எதுக்கு அக்கினாலும் தொட்டார். மற்றவங்க மோசிட்ட உன் வாயோடு கூட இருப்பேன், என் பிரசன்னம் இருக்கும். எளிமையாவியா உன் வாயை மெதுவாக தொடுறேன்டா, உன் வாயில் வார்த்தையை தருவேன். ஏசாய்க்கு எதுக்கு? காலேஜ் அடியாத மாடு. இவர் ஏற்கனவே திகுதரிசி, ஏற்கனவே ஹா சந்தேஷ்ட ஆகே பாச் அத்தியாயப்பறந்த மொஸ்த சந்தேஷ் சந்தேஷ் தேத்தராயலா சந்தேஷ்ட சாங்கத்தாரலா பவிஷ்யவாணி சங்கத்துல அத்தம் நான் பாபா மீ லாயக் நாயே மீ அஞ்சு அதிகாரம் அழகாக திருச்சி சொல்றாரு. சூப்பரா எல்லாருக்கும் சொல்றாரு. ஆனால் ஏசாயா ரெண்டாம் அதிகாரத்திலே பார்த்தீங்கன்னா கடைசி நாட்கள் இப்படிலாம் நடக்க போது எல்லாம் திருச்சி சொல்லிட்டாரு. ஆனால் இப்போ சொல்றாரு ஐயோ தெரியாமலாம் ஒழித்து வந்துட்டேன், நான் யாரா இருக்கிறேன்? அசுத்தம். என்னது? ஹலலுயா. சத்தமால சொல்லுங்க ஹலலுயா. சந்தோஷமா ஹலலுயா. சுத்திகரிக்கிறதா இருந்தால் கத்த நிச்சயமாக அக்னியும் தொடுவார். முதல்ல ரெண்டு பேருக்கும் ஒரு சப்போர்ட் ஒரு ரேப்போர்ட் வேணும் அவ்வளோதான். முதல் ரெண்டு பேருக்கும் முடியலை ஏழைன்னு சொன்னாங்க. ஆனால் இவன் சொல்கிறான் ஐயையோ நான் அசுத்தத்தில் ஒரு மனுஷன் அப்படியா? அப்போ அசுத்தத்தை நீக்கிறதுக்கு அதுவும் தெரிஞ்சு செய்கிறவனுக்கு அநேக அடி. தெரிஞ்சு எனக்கு ஜான் ஜானும் பூணும் துணி சுக்கிக்கலைன்னா துளா பட்காஸ் பசினார் துளா சாந்தப்படியே சாங்கினார். ஆனால் இவனுக்கு அக்னி இல்லாமல் முடியாது. என்னது? ஹலலுயா. ஒரே வாய் தான். மோசைக்கு வாய், எளிமையாக்கு வாய், இவருக்கும் வாயை தொட்டு. ஆனால் அக்கினை தொட்டு சொல்கிறாரு உன் அக்கிரம எல்லாம் நிவர்த்தியானது. ஹலலுயா. இப்போ அடுத்து எஸ்ஐ சொல்கிறேன். ஆண்டவர் கேட்கும்போது இதோ நான் அடியை நிற்கிற எண்ணெய் அனுப்போம் சொல்லுங்கள். தகுதியற்றவனை தகுதிப்படுத்தி அசுத்தனை பரிசுத்தப்படுத்தி சூழ்நிலை சரியில்லை
சுற்றியிருப்பவர்கள் சரியில்லை என்று சாக்குப்போக்கு சொல்லாமல் என்ன காரியம், எங்கே போகணும், யாரிடம் போகணும், என் காரியத்தை பார்க்க நேரமில்லை என்று சொல்லாமல், கர்த்தாவே இதோடு இருக்கிறேன், என்னை அனுப்பும். அதுதான் அடியேன். இப்போ என்ன சொல்கிறான் சொல்லுங்க. அசுத்தன் என்று சொன்ன அதே வாயினால் சொல்கிறான், நான் அடியேன். மீ அசுத்தம் அட்லா தியாஸ் தொண்டனத்த மட்டும் மீ துஜா குலாமாகே காய்க்கரச்சா மீக்கு தயாரில் தயாராக நீ கத்திர. அப்படித்தான் நம்மளை தகுதிப்படுத்தி, நம்மை ஆயத்தப்படுத்தி, நம்மை பரிசுத்தப்படுத்தி, நம்ம அக்கின்னால தொட்டு அடிமையாக மாற்றிடுவார். சொல்லுங்க, அடிமையாக மாற்றின எந்த பேச்சுமே அல்லையா? நான் உதாரணம் சொல்கிறேன், பெருமைக்காக சொல்லலை. எனக்கெல்லாம் பயங்கர கோபம் வரும், என்னோட அதிகமான கோபம் என் மனைவி வரும். ஆனால் இத்தனையும் சமாளிச்சுட்டு ஒரு வாலிய பையன் இருக்கிறான், யார், மகிமை. என்னதான் அவனை சத்தம் போடுங்க, அதாவது மிரட்டல் போன பவுலட் காய் இன்னசென்ட்டாக ஒரு லுக் விடுவான் பாருங்க. எங்கிருந்தான் படித்தான்னு தெரியல. ஆனால் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் அவர் இன்னசென்ட் இல்லை, ரொம்ப டீசெண்டாக இருந்தார். அதுக்கு மேலே சொல்ல விரும்பலை. அப்போ எனக்கு வயசு 64 ஆச்சு, இன்னும் கோபம் திடீர்னு வந்துடுது, எப்படி வரும்னு தெரியல. என்ன மேமே எவ்வளோ சத்தம் போட்டுருக்கு, எங்கே போனேன் அப்படின்னா, இல்லை பாஸ்டர் சாயை குடிக்க போயிருந்தோம், ரொம்ப சாந்தமாக சொல்லுவான். சில காரியங்களில் சின்ன பிள்ளைகிட்ட நம்ம பிடிக்க வேண்டியிருக்குது. அப்படி சசமதே முல்காய் மகிமை தஜம் நாவசாய் மகிமைராஜ் மல க லோக்கர் ராக் என்னர்னாய். இப்போ ராக் இல்லைன்னா ஜர ஜோரணியத்தோம் மாஜா பேசா ஜாஸ்தி ராக் மாஜா பைக்கோல இது எல்லாம் பண்ண ராக் இது. பண் ஆமி திகை முழு எவ்வளோ தலா ஜோர் ஜோராணி தாப்பில் தெரி தோ பிச்சாரா முழுக்க காய்ஸ் போலினார்னாய். அரே குட்டைகள் அவதா கிதி மேதோ சுதந்திராலு நாய் பாஸ்டோ சாய்பியால கெலோது. ஒரு நாள் என்னடா இவ்வளோ நேரம் ஆச்சு, எங்கடா எவ்வளோ நேரம் தேடி இருக்கு அப்படின்னா, இல்லை பாஸ்டர் துணி அயன் பண்ண கொண்டு போய்ட்டு வந்தேன். இதே இடத்துல நம்ம பிள்ளைய வந்து சொல்லுவோம், வேற எங்கே போனேன், சாயக்குடி தானே போனேன், வேற எங்கே போனேன், உங்கள் துணி தானே அயன் பண்ண கொண்டு போனேன். சில காரியங்களில் பெரியவங்களுக்கே சின்னவங்களை வச்சு கத்த கற்றுக் கொடுக்குறார். ஆனால் கடைசி வரைக்கும் இப்படியே இருப்பான், கத்திர மோசைய மாதிரி ஒன்று ஆசிர்வதிப்பார். நாளை கல்யாணம் முடிஞ்ச உடனே மாறிடாத, உன்னை கத்திர நம்புறாருப்பா அல்ல இல்லையா. அது ஒரு கிருபை தான். அதே போல் தான் எங்கள் சிஸ்டர் கிரனப்புக்கு, அவங்களும் அப்படி தான். என்ன ஏதாவது ஒன்று சொல்லிட்டான்னு சொன்னோம், முதல்ல சொல்கிற வார்த்தை பாஸ்டர் சாரி. அதுக்கு மேலே நம்ம பேட்டரி டவுன் ஆயிரும், நம்ம அதுக்கு மேலே பேசவே முடியாது. என்னதான் சாரி அப்படின்ட்டு அதுக்கு மேலே ஏதாவது பேசணும், கக்கன்னு சிரிப்பாங்க பாருங்க. அந்த சிரிப்பில் என்ன இருக்கு தெரியுமா, எல்லாத்தையும் விழுங்கிடுவாங்க. அப்புறம் தனியாக உட்காந்து அழுவாங்க, இப்படி என்ன பேசிவிட்டாங்களே பாஸ்டர், இப்படி செஞ்சுட்டாங்களே அப்படின்ட்டு. சில காரியத்தில் நம்ம என்ன குறைச்சோன்னு தெரியுமா, அவா சரியில்லை, இவன் சரியில்லை, ஏம்மா உங்கள் குணையாக மாறி போச்சு, நான் நல்லா தான் இருந்தேன் ஆனால் அங்கே வந்து தான் கெட்டு போனேன். ஏசு அப்படி தான் சொல்கிறான், என்னை சுற்றிலும் யார் இருக்கிறா, அசுத மத மத சாரோ பௌத்தினா அசுத்த லோக்காய் முனமே அசுத்த ஜாலே நத்தமே சகல சொத்தோ. ஆனால் சூழ்நிலைகள் உங்களை பாதிக்கக்கூடாது. சூழ்நிலைகள் த சர்க்கம்ஃபரன்ஸ் சர்க்கம்ஸ்டன்சஸ் அண்ட் சர்க்கம்ஃபரன்ஸ் should not bother you. அவங்க தான் ஆண்டருக்கு வேணும். அப்போ இப்படி மற்றவங்கள குறைச்சனா என்ன கிடைக்கும் சொல்லுங்களா, உங்கள் பாச சொல்லுங்கள், சூடு தான் போடுவார். என்ன போடுவார், யாரையா குறைச்சல்ட்டு இருக்காதாங்க. ஆண்டர் நான் அசுத்தேன், என்ன சுத்தமாக்குன்னு சொல்லாமல் அவங்களாம் இருக்காங்கள அவங்க நிமித்தமாக நான் அப்படியே மாறிட்டேன் இல்லை. ஆனால் ஆண்டருக்கு நீ வேணும். ஆனால் ஏசாயா உள்ள ஆண்டருக்கு தெரியும்,
இவன் தான் எனக்கு அடிமையாக ஊழியம் செய்வான், உண்மையாக ஊழியம் செய்வான். இந்த கத்தருக்கு அப்படி ஒப்பு கொடுப்பான், கொஞ்சம் எழுப்பி வைப்பான், கொஞ்சம் ஸ்தோத்திரத்தை ஜபத்தை நடத்திட்டு ஆமென் துதிக்கிறோம். அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே. அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே. தெய்வமே தெய்வமே, அடிமை நான் ஆட்கொள்ளும், அடிமை நான் ஆட்கொள்ளும். என் உடல் உமக்கு சொந்தம், என்னுடல் உமக்கு சொந்தம், இதில் என்னாலும் வாசம் செய்யும், இதில் என்னாலும் அடிமைன ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே. அடிமைன ஆண்டவரே, படித்த பிறகு சாம் கொஞ்சம் ஜபத்தை நடத்த போகிறாங்க. கத்தை நம்மை தகுதிப்படுத்த முடியாக அவங்க நடத்துவாங்க. அதுக்கப்புறம் அவங்க சாட்சி கொஞ்சம் நேரம் இருக்கும். திரும்ப கொஞ்சம் நேரம் கத்தரை வார்த்தை கொடுத்துட்டு அப்புறம் லாஸ்டில் சார்ஸ் அவங்க ஜபத்தை நடத்த போகிறாங்க. இப்போ வாழ்வது நானல்ல, சொல்லுங்க, வாழ்வது நானல்ல, என்னில் இயேசுவே வாழ்கின்றார், என்னில் இயேசுவே வாழ்கின்றார். அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே. அடிமை நான் ஆண்டவரே, என்னை ஆட்கொள்ளும் என் தெய்வமே. ஒரு விஷயம் கூட கண்களையும் மூடி கத்தரை நோக்கி பார்ப்போமா. தேவனே, அன்றைக்கு மோசே மந்தனாவும் திக்கனாவும் உடையவனாய் இருந்தும் கூட நீங்க அவனை தெரிந்து கொண்டீங்கப்பா. அதே போல இன்றைக்கி நம்ம அநேக வேளைகளில் அநேக காரியங்களில் எனக்கு ஞானம் இல்லையாப்பா, எனக்கு ஒழுங்காக பேச வராதேன்னு சொல்லி நம்ம கத்தரை நோக்கி பார்க்கிறோம். ஆகிலும் இன்றைக்கு கத்தர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்ட தேவன், உண்மையில தேவனாக இருக்கிறார். அவர் நம்மை கொண்டு செய்கிற காரியத்தை அவர் நிறைவேற்ற அவர் ஆயத்தமா இருக்கிறார். அதற்கு மோசே போல நம்ம இன்னைக்கு அர்ப்பணிக்கும் பொழுது இன்னைக்கு கத்தர் நம்மையும் அவருக்காக பயன்படுத்த கத்தர் வல்லமையுள்ள தேவனா இருக்கிறார். ஆஜ் மோசா கே சமான் பரமேஸ்வர் மேரே ஜபான் மே மே சஹி தரஹ் சே போல்னே பாத்தா ஹூ, மே கேசே போலூ, மே கேசே போலூ தோ பீ பிதா மே மேரே ஷப்த சஹி நீ நிகல்தே கர் கர். ஹம் பஹத் சே பார் அப்னே ஆப் கோ கமி சம்ஜ்தே, பரந்து பரமேஸ்வர் கஹதா ஹை நஹீ, தும் ஹி ஹோ, மேனே ஜோ பாத்ர கோ மேனே சுனா ஹூ, தாக்கி தும் மேரே சேவா கர் சகோ, ஔர் பஹத் சே குலாமி மே ரஹ்னே வாலே லோகோ கோ சுட்காரா தே சகோ. ஆண்டவரே, என் நாவை தொடுவீராக, ஆவியானவரே அப்பா நீர் என் நாவோடு இருந்து என்னோட பேசுவீராக, பேசுகிற நீங்கள் எல்லாம் ஆவியானவர் தான். தாமே சொன்ன வேத வாக்கின்படி அப்பா அன்றைக்கு மோசையோடு கூட இருந்து அவனை கொண்டு நீர் அநேக அப்பா ஜனங்களை அடி பாவத்தை அப்பா அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை படுத்தினது போல் இன்னைக்கு நாங்களும் அப்பா வரக்கூடிய நாட்களில் நம்முடைய வார்த்தையை எடுத்து சொல்லும் பொழுது அநேக பிசாசின் அடிமைத்தனத்தில் இருக்கிற ஜனங்களை விடுதலை படுத்துகிற ஒரு அபிஷேகத்தினால், ஒரு மோசையின் அபிஷேகத்தினால் எங்கள் நாவை தொட்டு எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக, எங்களை தகுதிப்படுத்துவீராக சொல்லி ஒரு விஷய கத்திற்கு அர்ப்பணித்து கரங்கத்திற்கு நாம் ஏற்படுத்துவோமா. ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. பரமேஸ்வர் எங்கே பரமேஸ்வர் வார்த்தையை பேச முடியாதபடிக்கு எனக்கு ஞானத்தில் குறைவா இருக்கிறது. என்னை அபிஷேகம் தொடுவீராக சொல்லி கத்திரை நோக்கி கேட்போமா. ஆமே ஒரு மோசை போல எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆவினவர, ஒரு மோசை போல எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆவினவர, எங்கள் நாவை தொடுவீராக. டாடி டாடி டச் அ டங் மாஸ்டர், டச் அ லிப்ஸ் மாஸ்டர், வி ஷட் ஸ்பீக் குட் வார்த்தஸ் மாஸ்டர், ஹம் அச்சி அச்சி தரஹ் சே தேரே வச்சன் கோ கேஹனே கே லியே, தேரே அபிஷேக் சே பர் தே பிதா பரமேஸ்வர், தேரி மஹிமா சே பர் தே பிதா பரமேஸ்வர், தாக்கி ஹம் தேரே வச்சன் கோ லே சலே, ஔர் பஹத் சே
லோகம் கோ குலாமி சே சுட்காரா தேசக்க பிதா பரமேஸ்வர் பாவத்தின் அடிமை தனத்திலிருந்து விடுதலை படுத்துகிற ஒரு மோசையாக எங்களை மாற்றினதுக்காக உமக்கு நன்றி ஆவியினவரே. பாவத்திலிருந்து விடுதலை படுத்துகிற ஒரு மோசையாக எங்களை மாற்றினதுக்காக நன்றி ஆவியினவரே. இரண்டாவது ஒரு எருமையா சொல்லுகிறான், தேவனே எனக்கு நல்ல பேச்சு வராதுப்பா, நான் பேச தெரியாது, எனக்கு அவன் மந்தனவத்திக்கூடியவனாக இருக்கிறேன், என் என் வார்த்தையில் ஒரு தெளிவில்லப்பா, நான் சின்ன பிள்ளையாக இருக்கிறேன்னு சொல்லுகிறான். இன்றைக்கி அநேக காரியங்களையும் நம்ம இப்படி தான் தேவனுடைய வார்த்தையை எடுத்து சொல்ல தெரியாத ஒரு சின்ன பிள்ளையை போல் இருக்கிறோம். ஆகிலும் இன்றைக்கு அன்றைக்கு இறையமையாவுடைய நாவை தொட்ட தேவன், இறையமையாவுடைய நாவை தொட்டு அவனை கொண்டு கத்தர் அநேக தீர்க்க தரிசனங்களை வெளிப்படுத்தின தேவன் தாமே. வரக்கூடிய நாட்களில் நம்மை கொண்டு அவருடைய வார்த்தையை வெளிப்படுத்தி அநேக தீர்க்க தரிசனங்களை உரைக்கிற ஒரு நாவை கத்தன் அப்படி நாவை மாற்றிய போகிறபடினால் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அப்பாவுக்கு மகிமை செலுத்தி தடி எங்களையும் எங்களையும் என்னையும் ஒரு இறையமையாக மாற்றுவீராக பிதா பரமேஸ்வர். இறையமையா கேட்டா கி மே சோட்டா பாலக் ஹூ, மே சோட்டா பச்சா ஹூ, மே கேசே बोल नहीं पाऊंगा, परंतु परमेश्वर उसकी जबान को छूते वक्त वो भविष्यवाणी कहने लगा और परमेश्वर के नाम की महिमा करने लगा। उसी प्रकार पिता परमेश्वर मेरे जबान को छू ले ताकि तेरे पवित्र वचन के अनुसार आखिरी दिनों में आप अपनी आत्मा को उंडेलते वक्त हम भविष्यवाणी कहेंगे पिता परमेश्वर। कड़ी श्रणकल मांसमान यावर मेल नावे ऊचुवेन सुनेंगलेपा ऊचियेंगले तिरकतरसनम சொல்லுகிற ஒரு பிள்ளைகளை எங்கள் சபையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை மாற்றுவீராகடி. சிறியோர் முதல் பெரியோர் வரை ஒவ்வொருவரும் உம்முடைய வார்த்தையை எடுத்து சொல்லுகிற ஒரு திருக்கதரிசிகளாய் மாற்றி போகிற தயவுக்காக நினைச்சதிகரமப்பா. கடைசியாக ஒரு ஏசாயா சொல்கிறான், டடி நான் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இன்றைக்கு என் கூட்டம் சரியில்லை, நான் இருக்கிற இடம் சரியில்லை, என்னை பசுத்தப்படுத்தும் என்று சொல்லும் பொழுது கத்தர் அவனுடைய உதடுகளை அவர் பசுத்தப்படுத்தி அவர் தொட்டு அவர் சுற்றறித்து அதை பசுத்தப்படுத்தும் பொழுது அவன் 2000 ஆண்டுகளுக்கு அப்புறம் நடக்க போகிற எத்தனையோ காரியங்களை கத்தர் அவனு வெளிப்படுத்தினார். வேத எல்லா ஆழங்களை கத்தர் வெளிப்படுத்தினார். அதே போல டாடி எங்களை அனுப்புமப்பா, நாங்கள் நம்முடைய ஊழியத்தை செய்கிறதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம், எங்கள் உதடுகள் அசுத்தமாக இருக்கிறது, நாங்கள் உதடுகளாக இருக்கிறோம் அப்பா, அவனுடைய பசுத்த வார்த்தைகளை பேசுகிற ஒரு ஒரு பசுத்தமான எங்களை மாற்றுவீராக என்று சொல்லி அர்ப்பணித்து ஏஷா கேத்தா கி ஏஷா கேத்தா கி பரமேஸ்வர் மேரே ஜபான் தோ அச்சா தா பரந்து ஆஜ் மேன் புரே புரே பாத்தோம் கோ கேத்தா ஹூன் பரந்து பிதா பரமேஸ்வர் மேரே ஜபான் கோ சூ லே தோ பரமேஸ்வர் உஸ்கி ஜபான் கோ ஆக் சே சூ கர் உஸ்கோ பவித்ர கர்த்தா ஹை ஔர் உஸ்கி பவித்ர வச்சன் கோ கஹனே கே லியே பரமேஸ்வர் உஸ்கோ இஸ்தேமால் கர்த்தா. உசி பிரகார் பிதா பரமேஸ்வர் ஜேசே ஏஷா கேத்தா கி முஜ்கோ பேஜ் மே ஜாவுங்கா, உசி பிரகார் ஹம் அப்னே ஆப் கோ அர்ப்பித் கரேங்கே ஔர் பரமேஸ்வர் அப்னே ஆப் கோ ஹம் ஹமே ஆப் கே உஸ்கி சேவா கே லியே இஸ்தேமால் கரேங்கே. அப்படி அர்ப்பணித்து அப்பா அவர் ஏசாயாவை போல என் உதடுகளை தொடுவீனாகடி. இந்த நாள் முதற்கொண்டு நான் பேசுகிற வார்த்தையானது பக்தி விருத்துக்கு ஏதுவான வார்த்தைகளாக இருக்க வேண்டும், அநேகரை பசுத்தத்துக்கு நேராக நடத்துகிற வார்த்தைகளாக இருக்க வேண்டும். இதுவரைக்கும் நான் பேசின வார்த்தைகள் ஒருவேளை அப்பா அசுத்தத்துக்கு நேராய் என்னையும் என் ஜனங்களை நடத்திக் கொண்டிருந்ததான் வர, ஆகிலும் இன்றைக்கு நான் பேசுகிற வார்த்தையானது அப்பா அக்கினில் புடமிட்ட ஒரு வார்த்தையை போல் இருக்கத்தக்கதான் என் நாவை தொடுவீராக சொல்லி அர்ப்பணித்து கத்தனைக்கு கரங்கத்திற்கு நாம் அமைப்படுத்துவோமா. நன்றியாவினவர் நன்றியாவினர் பிதா பரமேஸ்வர் हमारे जबान को छू ले पिता परमेश्वर, ताकि हमारे जबान के शब्द हमेशा पवित्र हो जाए और बाकी के लोगों को पवित्रता की ओर चलाने वाले ऐसे शब्द को हमें दे दे पिता परमेश्वर। धन्यवाद करते हैं पिता परमेश्वर, आज की शाम भी पिता परमेश्वर अब हम अपने आपको आपके हाथ में अर्पित करते हैं तेरे वचन के अनुसार, जैसे आज आपने कहा कि देख मैं तेरे जबान को छूता हूँ, जैसे मूसा के जबान को आपने छुआ, जैसे यिर्मयाह के जबान को आपने छुआ, जैसे पिता परमेश्वर ऐशा का जबान को आपने छुआ। सभी लोग अपने आप को कमी समझते थे, परंतु आपने उनकी कमी को हटाकर उनको फिर से योग्य बनाए ताकि वो तेरे सेवा कर सके। उसी प्रकार हमें भी बहुत से कमियाँ हमारे जिंदगी में है, बहुत से बातों में हम कमी है पिता परमेश्वर, हमें क्षमा कर, हमारे सारे बातों को क्षमा कर, हमारे सारे जबान जबान के शब्द को क्षमा कर जो कुछ हमने तेरे विरुद्ध, हमारे बच्चों के विरुद्ध, हमारे पसबान के विरुद्ध, हमारे कलीसिया के विरुद्ध, हमारे दोस्तों के विरुद्ध, हमारे परिवार के विरुद्ध हमने बोला था, सभी बातों को हमें क्षमा कर पिता परमेश्वर आज तेरी पवित्र उपस्थिति में हमें पवित्र किए इसके धन्यवाद। आज से हमारे शब्द हमारे बोल बदलने दे, हमारे सारे बातों में एक बदलाव आने दे पिता परमेश्वर, जिस तरह आपने मूसा को बदल दिया, जिस तरह आपने यिर्मयाह को बदल दिया, जिस तरह आपने यशायाह को बदल दिया, उसी प्रकार हमें भी आज बदल दिया। धन्यवाद आम तक अपने ஒரு மோசேயை போல ஒரு இயேசாயை போல ஒரு எரேமியா போல எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆவியானவரே. எங்களுடைய பேச்சில் குறை இருக்கிறது ஆவியானவரே, எங்களுடைய பேச்சில் எத்தனையோ குறைகள் இருந்தது, ஆகிலும் இன்றைக்கு எங்களுடைய எல்லா பேச்சின் குறைவை எங்களுக்கு மன்னிப்பீராகப்பா. நாங்கள் விரோதமாய் பேசின வார்த்தைகள் அப்பா, எங்கள் ஊழியக்காரர்களுக்கு விரோதமாய்ப்பா, குடும்பத்துக்கு விரோதமாய், பிள்ளைகளுக்கு விரோதமாய், சபைகளுக்கு விரோதமாய் பேசின ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்களுக்கு மன்னிப்பீராகடி. இன்றைக்கு எங்களை மன்னித்து எங்களை பரிசுத்தப்படுத்தினதுக்காக நன்றி சொல்கிறோம் ஆவியானவரே. பரிசுத்தப்படுத்தி இன்று இந்த நாள் முதற்கொண்டு எங்கள் வார்த்தைகளானது அப்பா புடமிட்டப்பட்ட அப்பா வார்த்தைகளை இருக்க
இருக்கத்தக்கதாய், பரிசுத்தமான வார்த்தைகள் இருக்கத்தக்கதாய், பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தைகள் இருக்கத்தக்கதாய், எங்களை மாற்றி நீர் உமக்கு நன்றி. எங்களுடைய ஒவ்வொரு செயலிலும் நீர் மகிமைப்படும் ஜெபிக்கிறோம். எப்படி மோசேயை அப்பா எரேமியாவை ஏசாயவை நீர் உருவாக்கி மீண்டும் பரிசுத்தப்படுத்தி நம்முடைய ஊழியத்திற்கு என்று பயன்படுத்தினீரோ, அதே போல எங்களையும் பயன்படுத்தும், எங்கள் பிள்ளைகளையும் பயன்படுத்தும், எங்கள் சபையாரை பயன்படுத்தும். அப்படி நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. இயேசுவின் நாமத்தில் தாழ்த்தி ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்ல பிதாவே. ஆமென். பேட் ஜாயங்கே உட்காருவோம். ஒன்றுமில்லாத என்னை அழைத்தீரே, ஒன்றுமில்லாத என்னை அழைத்தீரே, பயன்படுத்தும் அப்பா பயன்படுத்தும், பயன்படுத்தும் பயன்படுத்தும். அல்லேலூயா, ஜெயம் ஜெயம் அல்லேலூயா, ஓஹோ ஜெயம் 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 அல்லேலூயா. உன்னை வல்லாக்காமல் இயேசு தலையாக்குவார், உன்னை கீழாக்காமல் இயேசு மேலாக்குவார், உன்னை வல்லாக்காமல் இயேசு தலையாக்குவார், உன்னை கீழாக்காமல் இயேசு மேலாக்குவார். முதல்ல ரேமா தான் வரப்புறார். ரேமா கேர் டான்ஸ் பண்ண போறா. வசந்தா ஜெரியலா ரூபன் வரலாமே, டென்ஷன் பண்ணதுக்கு. சூப்பர், வாங்க ரேமா அஜோ. ரோ ரேமா அண்ட் ரூபன் போத் ஆர் ஓகே. இந்த மைக் கொடுத்துருங்க உங்களுக்குமா. அப்புறம் விமலா சிஸ்டர் வருவாங்க, அவங்களுக்கு டிரான்ஸ்லேஷனுக்கு மராட்டியில் யார் நல்லா பேசுகிறது, கெட்சியா அல்லது டெல்சியா? இல்லை டி கெட்சி சூப்பர் முன்னாடி பேசுங்களே. சரி ஹிந்தியில் பேசுங்க, நீங்கள் டிகிரிச்சு தான் வரணும். ரெடியாதுங்க. प्रेज लॉर्ड. मैं जब पहाड़ी प्रार्थना आया था तो मुझे अभिषेक नहीं आ रहा था. ना इपो मले जब तक வந்திருந்தேனோ அப்போ வந்து எனக்கு அபிஷேகம் கிடைக்கல. तो मैं सबको अभिषेक आ रहा था, पर मुझे मेरे ग्रुप में सबको अभिषेक आया, पर मैं मुझे अभिषेक ही नहीं आ रहा था. यंग ग्रुप ला எல்லாருக்கும் அபிஷேகம் கிடைச்சிருச்சானா, எனக்கு மட்டும் கிடைக்கவே இல்ல. तो मैं बहुत रो रहा था, बहुत रो रहा था, परमेश्वर सबको पवित्र आत्मा दे रहा है, मुझे भी तो पवित्र आत्मा देना चाहिए. நான் அழுதுட்டே இருந்தேன், வேற ஏச பாட்ட நான் கேட்டுட்டே இருந்தேன், எனக்கும் கிடைக்கணும் அபிஷேகம் உண்டு. பரமேஸ்வர் தூனே मुझे इतनी चाहत से इधर लाए, तू मुझे तू खाली हाथ मत भेजना, मुझे पवित्र आत्मा से भर के भेजना परमेश्वर. நான் இங்க வந்திருக்கேன், நான் வெறும் கையா போக கூடாது, நான் நெருஞ்சி தான் போணும் அப்படின நான் சொன்னேன். तो जब लास्ट सेक्शन था तो मैं बहुत रोया, मुझे पवित्र आत्मा नहीं आ रहा था तो भी मैं बहुत रोया. எனக்கு லாஸ்ட் செஷன்ல அபிஷேகம் கிடைக்கலன்னு ரொம்ப அழுதுட்டே இருந்தேன். जब हम तब हम सब ब्रदर लोग मिलकर प्रार्थना कर रहे थे, तब मुझे परमेश्वर ने अभिषेक से भर दिया, इसलिए मैं परमेश्वर के नाम को कोटि कोटि धन्यवाद देता हूँ. लास्ट ला नांगा वंदे ஜெபிச்சிருந்தோம் பிரதர்ஸ் எல்லாம் கூடி. அப்போ வந்து நான் ஜெபிக்கும் போது ஏசப்பா இனிய அபிஷேகத்தினால நினைச்சாங்க, அதுக்கு நான் ஏசப்பாக்கு கூடான கூடி நன்றி செலுத்துறேன். ஆமீன். சூப்பர் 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 சூப்பர். ஹல்லேலூயா. ஆ சிஸ்டர் வாங்க, டி கெட்சியா சிஸ்டர் வாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரமேஸ்வருக்கு ஸ்துதியோ. நான் வந்து சாட்சி சொல்ல வேண்டானா, ஒரு நாள் வந்து என்னதுன்னா 1st வாக்குத்தத்த கூட்டம் இருந்துச்சு. மேனே சொச்சா கவாயி நை கைனா கர்க்கே. அப்போது பாஸ்டர் சொன்ன வசனத்தை வந்து நான் வந்து மொபைலில் எனக்கு இருக்க நம்பர் எல்லாருக்கும் அனுப்பி வச்சுருந்தேன். பைலே தாரீக்கோ பாஸ்டர் ஜினே ஜோ வச்சன் தியா தா, ஓ வச்சன் கோ மேனே மொபைல் மேரே மொபைல் பே ஜோ கான்டாக்ட்ஸ் உன்கே சப்கோ பேஜா தா மேனே. பிறகு மத்தியானம் மொபைலை எடுத்து பார்க்க யாருமே அதுக்கு பதில் கொடுத்த மாதிரி தெரியல. துப்பேர் கோ ஜப் மேனே தேக்கா லேக்கின் ஓ வச்சன் கோ கோய் ரிப்ளை குச் கியா ஹி நீ. அதை பார்த்தோடனே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிட்டு, நம்ம சரி ஒரு வாந்தியோடு நம்ம அனுப்பி வச்சுருக்கோமே யாருமே இதுக்கு பதில் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப அப்படி வேதனைப்பட்டுட்டு இருக்கும்போதே டக்குன்னு எனக்குள்ள ஒரு ஆவியானவர் வந்து ஒரு வார்த்தை சொன்னார், நீ பாஸ்டர்ட்ட எத்தனை நாள் போய் நீ போய் நீ பிரசங்கம் நல்லா இருந்திருக்குன்னு போய் சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லி. ஓ தேக்தே முஜே பஹத் துக்கி ஹுவா ஓர் முஜே யே சோச் ஆயா தா கி
जब पास्टर जी ने इतना दिन मैसेज दिया था लेकिन तू कभी जाके पास्टर जी को बोला कि ये मैसेज अच्छा था करके उनमें எனக்கு அந்த நேரம் ரொம்ப ரொம்ப ஒரு வேதனையா இருந்துச்சு நான் அந்த நேரமே முழங்கால் போட்டு நான் ஜெபம் பண்ணேன் ஆண்டவரே தப்புதான் ஒரு வார் वो समय मुझे बहुत दुखी हुआ और मैं उसी समय मैंने घुटना डाल के प्रार्थना किया அதே மாதிரி குடு கூட நடத்தது எங்க அக்கா நடத்துதாங்க ऐसे घर में प्रार्थना होता है அவங்க சொல்வாங்க பாஸ்டர் என்ன சொன்னாலும் உடனே கீழ்படிங்க பிள்ளைலாம் பாஸ்டர் என்ன வேலை சொன்னாலும் உங்களை என்ன சொல்ல சொன்னாலும் உடனே மாட்டன் சொல்ல கூடாது சரின்னு சொல்லிரணும் எவ்வளவு கஷ்டமான வேலையா இருந்தாலும் சரின்னு சொல்லணும் அப்படிம்பாங்க तो मेरी बहन जी कहती है कि पास्टर जी जो भी बोलते वो कठिन रहेगा तो भी चलेगा पास्टर जी की बात मानना है करके कहते हैं அதான் உடனே சாட்சி எழுதி கொடுத்தா சாட்சி சொல்லணும் சொல்லி ஒரு எப்படியாவது நம்ம கிடைச்சது வந்து மற்றவங்களுக்கு சொல்லணும் பாஸ்டர் வந்து நமக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்காங்க அதை நம்ம சொன்னாதான் ஆண்டவர் நாம மகிமைப்படும்னு சொல்லி ஒரு வாஞ்சையோட தான் நான் வந்து நிற்கேன் तो इसलिए मैंने सोचा था कि कैसे भी मैं गवाही देगी करके आज आपके सामने आके खड़ी हूँ இந்த மவுண்ட் பிரேல வந்து பிரசன்னமே பிரசன்னம் அப்படிங்கற தலைப்புல வந்து மெசேஜ் கொடுத்தாங்க இஸ் பாடி கா பிரார்த்தனா கே டாபிக் தா கே பிரசன்னதா ஆர் பிரசன்னதா அப்போ ஆதாம் ஏவால பத்தி பேச ஃபர்ஸ்ட் பாஸ்டர் சொன்னாங்க ஆதாம் ஏவால் வந்து தோட்டத்துல வந்து பாவம் செய்து விட்டு மறைஞ்சிட்டாங்க அந்த நேரம் வந்து पहले पास्टर जी ने बताए थे कि आदम और एवा के बारे में बताए थे அப்ப கர்த்தர் வந்து என்ன செய்தாரு அந்த அவங்க வந்து மறைஞ்சு இருக்கும்போது அவர் வந்து அந்த பிரசன்னத்தோட வந்து தேடுறாரு என் பிள்ளைல எங்க அப்படினு சொல்லி வந்து தேடிட்டு நிக்காரு அப்படினு சொல்லி பாஸ்டர் வந்து அந்த ஜெபத்தை நடத்திட்டு இருக்காங்க जब वो बगीचे में छिपे हुए थे परमेश्वर प्रसन्नता के प्रसन्नता से आके ढूंढ रहे कि किधर है करके அந்த நேரத்துல ஆவியானவர் வந்து எனக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு பிரசன்னம் வந்து என்ன அப்படியே நிரப்புச்சு उसी समय मुझे एक प्रसन्नता से भरा दिया था परमेश्वर ने அதுல வந்து கர்த்தர் வந்து அப்படியே ஒரு தோட்டத்துல வந்து நம்ம வந்து ஒரு சின்ன பிள்ளையில எங்கயாவது ஒரு இடத்துல வந்து விட்டுட்டோம் அப்படினா நம்ம எப்படி காணாம தேடுவோமோ அதே மாதிரி கர்த்தர் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு தாகத்தோட એમ பிள்ளையில காணலையே அப்படினு சொல்லி அந்த பிரசன்னத்தோட வந்து நின்னுக்கிட்டு இருக்காரு जैसे बगीचे में हम लोग अपने बच्चों को खो दिए थे अपन कैसे ढूंढते हैं वैसे ही परमेश्वर उनके प्रसन्नता से अपने को ढूंढे आ रहे थे அந்த நேரம் அளவில்லாத ஒரு பயங்கரமான ஒரு கண்ணீர் தான் வந்துட்டே இருந்துச்சு அழுதுட்டே இருக்க ரொம்ப அழுதுட்டே இருக்க எனக்கு வந்து அது வந்து இது பண்ணவே முடியல அப்படி ஒரு ஏக்கம் நம்ம எவ்வளவுதான் நம்ம தவறு செய்தாலும் நம்ம ஆண்டவர் வந்து நம்மள வந்து நம்ம பிள்ளை எங்க இருக்கான்னு சொல்லி அப்படி ஏக்கத்தோட வந்து நிக்கிற மாதிரி அந்த ஒரு உணர்வு அப்படி எனக்கு இருந்துட்டே இருந்தது उस टाइम मुझे इतना रोना आया था मैंने इतना रोया कि परमेश्वर हम लोग जितना भी गलती किया लेकिन फिर भी परमेश्वर ने उनके प्रसन्नता से आके अपने को ढूंढने आए மோசையை பற்றி பேசினாங்க மோசை வந்து 40 நாள் மலையில் இருக்கும்போது அவருக்கு வந்து கீழே எந்த சத்தமும் கேட்கப்படலை எந்த விதம் जब मोसा के बारे में पास्टर जी ने बताए थे कि 40 दिन वो पहाड़ी पे था किसी की भी आवाज नहीं सुना था उसने अरे मेरे देवनोड मोसे வந்து தேவ பர்வதத்தில வந்து சஞ்சரித்து கொண்டே இருந்தாரு परमेश्वर ने मोसा के साथ बातें करते रहते அத பத்தி பேசும்போது வந்து அந்த நேரம் வந்து பாஸ்டர் ஜெபத்தை நடத்துனாங்க ஜெபத்தை நடத்தும்போது வந்து அந்த பயங்கரமான ஒரு மலையில வந்து தீ அக்கினி வந்து பயங்கரமா எரிஞ்சிட்டு இருக்கு அதுல வந்து அப்படியே ஒரு பெரிய கல்லுல வந்து கிருபை அப்படினு சொல்லி எழுதி அப்படியே அந்த மலை அது ஃபுல்லா சுத்தி சுத்தி வர மாதிரி அப்படி ஒரு தரிசனத்தை பார்த்தேன் उस टाइम जब பாஸ்டர் ஜி ਨੇ प्रार्थना में चला रहे थे तभी मुझे एक दर्शन मिला कि एक पत्थर पे कृपा करके लिखा हुआ था பிறகு ரூம்ல வந்து பிரேயர் பண்ணோம் பிரேயர் பண்ணும்போது ஒரு அழகான ஒரு சின்ன கையும் அந்த சின்ன கை பக்கத்துல ஒரு இரத்தமா அப்படி வடிஞ்சிட்டு கை அந்த விரல் முழுவது அவ்வளவு இரத்தமா வடிஞ்சிட்டு அப்படியே அந்த ஒரு ஒரு கை அப்படி தெரிஞ்சது ரெண்டு लोग रूम में आके प्रार्थना कर रहे थे तभी एक छोटे बच्चों के हाथ से लहू बहा रहा था और इतना लहू बहा रहा था அந்த நேரத்துல தான் ஆவியானவர் எனக்கு உணர்த்தினார் இந்த உலகத்துல வந்து ஒன்றுமே கிடையாது ஒன்று எவ்வளவோ பகைகள் விரோதங்கள் அப்படி இருக்கும்போது இருக்கு ஆனால் எதுவுமே கிடையாது நம்ம வந்து உண்மையிலே ஆண்டவருடைய ஒரு பிரசன்னம் ஆண்டவருடைய ஒரு அபிஷேகம் தான் நம்மளுக்கு எப்போது வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்படி அந்த அதால கண்ணீரால வந்து நிரப்பி அப்போ ஜெபம் பண்ண அந்த நேரத்துல தோ பரமேஸ்வர் ने उस दर्शन के द्वारा ये बताया था कि ये संसार में कुछ नहीं है ये संसार के लोग विरोध है कुछ नहीं है பிறகு காளையை பற்றி பேசினாங்க எலியா வந்து ரெண்டு விதமான காளையை வந்து பலியிடுறதுக்கு கொண்டு போகிறாங்க அதில் வந்து ஃபஸ்ட்டு அவங்க செலக்ட் பண்ணது வந்து பலியிடுறதுக்காக செலக்ட் பண்ணுற காளை வந்து நல்ல ஒரு பெஸ்ட்டான காளையை தான் செலக்ட் பண்ணுவாங்க ஒரு எலியா கே பாரே மே பத்தாயே தே எலியா ஒரு உஸ்கே மத்லப் பேல் கே பாரே மே பத்தாயே தே ஒரு பே ஜப்
बलिदान करते समय बेस्ट जो बैल है उसको ही चुनते हैं ஆனா எலியா எலியா வந்து அடுத்தால ஒரு காளையை பலியிடும் போது அது வந்து வேண்டாத காளை அந்த புறக்கணிக்கப்பட்ட ஒரு காளை ஜப் எலியா ஜோ பலி கே லியே சுனா கயா தா வோ பைல் டுக்ரா கயா வோ பைல் தா அது அதை பற்றி பேசும்போது வந்து அவியானவர் வந்து நம்ம வந்து நான் முன்னாடி அதுக்கு முந்தின நாள் தான் ஜோம் பண்ணிட்டு போனேன் ஆகாதன்று தள்ளின கல்லே தலைக்கு மூளை கல்லாயிட்டு அப்படிங்கிற அந்த வசனத்தை வச்சு ப்ரேயர் பண்ணிகிட்டே இருந்தேன் அதுக்கு முன்னாடி இங்கிருந்து போகும்போது பாஸ்தரமாவும் அதே வசனத்தை வச்சு சொன்னாங்க उसके पहले दिन ही मैं प्रार्थना करके गई थी कि जो पत्थर टुकरा गया है वही पत्थर को आप यूज़ करोगे करके और पास्टर अम्मा भी वही वचन द्वारा मुझे प्रेयर किए थे अंद प्रसंग मूल आंडवर वो उणर्तार नम्बर वो वेंडादवें नमला पुरकण मुड़ा तलिनवें अब नम्बर आंडवर आंडवर समूह नम्बर और समूह नम्बर जीव बलिया नम्बर नम्बर एप जब हम सोचते हैं कि हम किसी के लिए लायक नहीं है तभी परमेश्वर बताया कि इस द्वारा कि परमेश्वर अपन को यूज़ करेंगे करके मेरे लास्ट सेक्शन में वंदे पास्टर वंदे निन्नांगे नान उंगले अनुप हो रहे हैं अब दिन चलिए अंदर वसना तो बच्चे पैस नांगा पास्टर लास्ट सेक्शन में पास्टर जी के द्वारा ये बात किए थे कि मैं आपको भेजूँगा अभी पास्टर वह चलते रोम कन्ीरोंटा नीटा वो बताते समय भी पास्टर जी के आंसू पे आंखों पे आंसू आ रही थी अब अनेकरे कुरित पास्टर பேசناங்க யோசேப்பு எலியா ஏசாயா எரேமியா யோசேப்பு மோசே அப்படி பேசும்போது மோசே குறித்து பேசும்போது तब उसी समय पास्टर जी ने बहुत सारे के बारे में जैसे बताए थे मोसे योसेफ ऐसे तो उनके बारे में बताते समय நான் உன்னை அனுப்புவேன் நீ வா அப்படின்னு சொல்லி நான் அநேகரை பெற்றெடுக்கும் தாயாக உன்னை மாற்றுவேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த வார்த்தை வந்து பாஸ்டர் பேசிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு என் இதயத்தில் வந்து அப்படியே ஒரு ஏதோ ஒரு உணர முடிஞ்சிச்சு சொல்ல தெரியல அது வந்து அவ்வளோ ஒரு பயங்கரமாக ஒரு இதாக இருந்துச்சு எனக்கு மே துஜே பேஜுங்கா தூ பஹத் லோகோங்கோ ஜன்மதேகா தபி ஏ போல்தே சமயம் முஜே கைசே தோ ஹுவா தே மே அபி போல்னே நீ பா ரஹி ஹூம் ஆப்கே சாம்னே அந்த நேரம் கர்த்தருக்கு என்னை ஒப்பு கொடுத்தேன் அந்தவரை நீங்கள் அனுப்பி என்ன எதை செய்ய என்ன கொண்டு என்ன செய்யணும்னு சித்தமாக இருக்கீங்களோ அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி உசி சமயம் மேனே பரமேஸ்வர் மேனே பூரே சமயம் அர்ப்பண் கியா தா மேரே துவாரா கியா கரனே சாத்தே ஓ கரோ கர்க்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் வர பிள்ளைகள் வந்து ராபின் வரல அவன் சாட்சி சொல்ல போகிறாங்கன்னு சொன்ன உடனே வரமாட்டேன் அப்படின்ட்டான் ஆனாலும் அவனை குறித்து நான் சொல்லணும் கர்த்தர் வந்து அவனை இந்த மலை ஜபத்தில் வந்து ரொம்ப அதிகமாக பயன்படுத்தினார் அதுக்கு பிறகு அவனுக்குள்ள ஒரு மாற்றம் வந்து அதிகமாக இருந்துகிட்டு இருக்கு அவர் மேலே பேட்டே ராபின் கோபி இஸ் பஹாடி கே பிரார்த்தனைக்கே உசி சமய பி பரமேஸ்வர் நே உஸ்கோ பஹத் தரிக்கே சே அபிஷேக் பி கியா ஒரு உஸ்கே பாத் பி உஸ்கே சேஞ்சஸ் பி திகாய் தே ரஹா பைபிள் வாசிக்க பைபிளை எடுத்து வாசிக்கவே மாட்டான் ஒரு நாள் பைபிள் எடுத்து வாசிக்க மாட்டான் ஆனால் இப்போ மவுண்ட் பேருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் எத்தனை மணி ஆனாலும் சரி பைபிள் வாசித்து ப்ரேயர் பண்ணிவிட்டு தனி ஜபம் பண்ணுதான் தனியாக பாட்டு படிக்கான் தனியாக மெசேஜ் கேட்கான் எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கர்த்தருடைய நாமம் அவன் மூலம் மகிமைப்பட்டு கொண்டு இருக்கு அதற்காக நான் கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன் உஸ்கே பைலே ஓ பைபிள் ரீட் நே கர்த்தா தா லேக்கின் பஹாடி பிரார்த்தனாக்கு ஆனேக்கே பாத் ஓ பைபிள் ரீட் கர் ரஹா அபி ப்ரேயர் பி கர் ரஹா உஸ்கே துவாரா பரமேஸ்வர் கே நாம் கே மகிமா ஹோனா சாஹியே ஆண்டு சந்தோஷப்படப்படுறாம நீங்க சாட்சி சொன்னா பாஸ்டருக்கு மட்டும் இல்ல விமல் அம்மா சொன்னது போல நீங்களாம் சாட்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது நான் வந்து ஃபஸ்ட் மவுண்ட் ப்ரேயரில் ஃபஸ்ட் செக்ஷனில் எனக்கு ஒன்றுமே கிடைக்கல ஃபஸ்ட் செக்ஷனுமே முஜே குஜ்பி நெய்மிலா எங்கள் குரூப்பில் எல்லாத்துக்குமே கிடச்சிச்சு என்னைய தவிர எல்லாத்துக்குமே கிடச்சிச்சு மேரா குரூப் மே சப்கோ மிலா மெர்கோ நெய்மிலா அப்போ நான் ப்ரேயர் பண்ணேன் செகண்ட் செக்ஷனில் கிடைக்கும்னு நினச்சேன் அப்பவும் எனக்கு கிடைக்கல தோ மே ப்ரேயர் கிரி செகண்ட் செக்ஷனுமே மிலேகா கருக்கே சோச்சி பர் மேஜே நெய்மிலா தேர்ட் செகண்ட் செக்ஷன் முடிஞ்சு நானும் எங்கள் லீடரும் ப்ரேயர் பண்ண எனக்காண்டி அவங்க ப்ரேயர் பண்ணாங்க மே ஆர் மேரா லீடர் ப்ரேயர் கருத்து மேரா லீடர் மேரிலேயே ப்ரேயர் கரு அப்போ எனக்கு தேர்ட் செக்ஷனில் எஸ்எஃப்ஐ எனக்கு அபிஷேகம் கொடுத்தாங்க அதுக்கு நான் தேர்ட் செக்ஷனுமே முஜே பரமேஸ்வர் அபிஷேக் தியே இஸ்லே தன்யாவாத்
கேட்டுடுங்க. பிரைஸ் தி லார்ட். அடுத்தது சாம் ராஜ் ரெடியாக இருக்கு. சாம் ஜான் ராஜ் ரெடியாக இருக்குன்னா இவங்க ரெண்டு சீர் வாங்கினவங்க. டேரக்ஷன் யார் வைப்பரா? ஏனோக்கு. சாம் ஜான் ராஜுக்கு ஏனோக்கு டேரக்ஷன் பண்ண போகிறாரு. கத்தருக்கு சோத்ரம். பரமேஸ்வருக்கு சுத்திவோம். எனக்கு ஃபஸ்ட் செக்ஷனை தவிர மித்த எல்லா செக்ஷன்லேயும் அபிஷேகம் கொடுத்தாங்க ஏசப்பா. மேற்கோ ஃபஸ்ட் செக்ஷனுக்கு சொடுக்க தூசரா சப்கு செக்ஷன் போய் மேற்கு அபிஷேக் தேத்தே. ஒவ்வொரு செக்ஷன்லேயும் புது புது அந்நிய பாஷா கொடுத்தாங்க. ஏக்கேக் செக்ஷன் போய் மேற்கு பரமேஸ்வர் நயனே அந்நிய பாஷை தியத்தே. போன வருஷம் மலை ஜபத்தில் போகும்போது ஒரு அந்நிய பாஷை தான் கட்டிச்சு. அதில் அந்த ஒரு அந்நிய பாஷை தான் அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக எனக்கு இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏசப்பாட சொன்னேன் பிச்சலே சால் சால் மேற்கு ஏக் தங்ஸ் மில்லாத்தா ஓ ஏக் தங்ஸ்கோ ரக்கே மே பூரா ஏக் சால் ப்ரேயர் கேத்தே மே பரமேஸ்வர்க்கு பூச்சா மேற்கு நே அந்நிய பாஷ் சே கருக்கே பரமேஸ்வர் மேற்கு தியாத்தா. அல்ல இப்போ வரைக்கும் எந்த ப்ரேயரில் நான் வந்தாலுமே தேர்ஸ்டே ப்ரேயராக இருக்கட்டும் சாட்டர்டே ப்ரேயராக இருக்கட்டும் எல்லா ப்ரேயர்லேயும் எனக்கு அப்பப்போ புது புது அந்நிய பாஷை கிடச்சிருக்கு. ப அபி தலக் மேற்கு சப் குச் ப்ரேயர் பே நய நய அந்நிய பாஷை தேர பர்மிஷன். அதுவும் இல்லாமல் எல்லா மவுண்ட் ப்ரேயர் ரெண்டு மவுண்ட் ப்ரேயர் போயிருக்கேன். அதில் எசப்பாக்க ப்ரெசன்ஸ் நான் ஃபீல் பண்ணதே கிடையாது. மே பிச்சிலே சால்ஸ் ஏதோ பாடி பார்த்து பிரார்த்தனாமே கேத்தே தபி தக் மேற்கு அந்நிய பாஷை நயனே பரமேஸ்வர்கா ப்ரெசன்ஸாக்கும் மே ஃபீல்னே கேத்தே. அப்போது இந்த செக்ஷனில் பாஸ்டர் ப்ரெசன்ஸ் பற்றி தான் எடுத்திருந்தாங்க. நான் அதை வச்சு தான் ப்ரேயரும் உபாசம் இருக்கும் போது ப்ரேயர் பண்ணியிருந்தேன். ஏ மவுண்ட் ப்ரேயர் போய் பரமேஸ்வர் ப்ரெசன்ஸாக ரக்கே மெசேஜ் கேத்தே மே ஓ ரக்கே ப்ரேயர் கேத்தா. ஏசப்பாக்க ப்ரெசன்ஸ் ஃபீல் பண்ணேன். அதுக்காக ஏசப்பாக்க நன்றி. பரமேஸ்வர்கா ப்ரெசன்ஸ் ஃபீல் கேத்தே உஷ்கிலே தன்யவாத். ஹலலூயா ஹலலூயா. கமான். அடுத்தது லிவி அண்ட் ஆனந்த். யார் சாட்சி சொல்லுவாங்க யார் டென்ஷன் பண்ணுங்க தெரியாது எனக்கு. கத்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்களே பேசிக்கிட்டு பரமேஸ்வர்க்கு ஸ்துதியோ. கத்தர் என்ன சிறு சாட்சியாக நிறுத்ததுக்காக நன்றி. பரமேஸ்வர் நெமுதே கவாய் கவாய் ரூப்மே கடாகேஷ் கிளே பிரபுக்கு ஸ்துதியோ. ஃபர்ஸ்ட் மவுண்ட் ப்ரேயர் வந்த பிறகு நாங்கள் ஒரு செகண்ட் டே வந்து மேலே தேர்ட் ஃப்ளோரில் ப்ரேயர் பண்ணியிருந்தோம். பயிலாக மவுண்ட் ப்ரேயருக்கே வா தம்பளோ தேர்ட் ஃப்ளோர் போய் ப்ரே கர்றது. அப்போது எசப்பா வந்து எனக்கு ஒரு சின்ன பாயிண்ட் கொடுத்தாங்க. நம்ம வந்து நிறையா பாவத்தில் உழுந்தப்போ நம்ம வந்து ஒரு காட் வந்து நமக்கு முன்னாடி இருக்காங்க. லைக் நம்ம வந்து பாவத்தில் உள்ள நம்ம ஒரு பில்டிங் பிளாக்ஸ் கட்டிகிட்டே இருக்கோம் முன்னாடி. தவிர பரமேஸ்வர் நம்ம ஏ பத்தாக்கி அப்போன் பாப்பே கிரித்த சொன்னால் மாதிரி செம்மே அப்போ நீ திவால் தேசாக வந்துடுறேன். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து காட் கூட வந்து நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும். பயில பரமேஸ்வர்கே சாத்தே கச்சா ரிஷ்டமே தே டெய்லி பேசுகிறோம். நல்லா கான்வர்சேஷன் இருக்குது. எல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸாகவே இருக்கும் நம்ம பேச போச்சுல எல்லா நேரத்துலையும். பயில அப்போன் பரமேஸ்வர்ஸே பாத் கருத்தே பிரார்த்தனை கருத்தே அச்சா ஃப்ரெண்ட்கே ஜெயிச்சாது. ஆனால் உலகத்தின் காரியம் வரப்போச்சுல நம்ம வந்து ஒரு ஒரு பாவமாக பில்டிங் பிளாக்ஸ் கட்ட ஆரம்பிச்சிருந்தோம். அப்போ துணியாக்கே அந்த குஸ்டே தவி அப்படின்னு சாமியாக திவார் வந்துடும். அப்போ நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம பாடிக்குள்ளே முன்னாடி வரப்போச்சுல கூட நம்ம ஆண்டவர் சத்தம் கேட்குதா நம்ம பார்க்க முடியலை. உஷமே அப்போன் பரமேஸ்வர்கே பரமேஸ்வர்க்கு சுன் சக்தே லேக்கின் பாம் பரமேஸ்வர்க்கு தேக் நே சக்தே. ஆனால் ஒரு மூமெண்ட் வரதுக்கு நம்ம அவ்வளோ பாவத்தில் நிறைஞ்சிருந்தோம் அது ஃபுல் பில்டிங்கை பிளாக் ஃபுல் பிளாக் ஆன விடும் நம்ம ஆண்டவரை பார்க்க முடியாது கேட்க முடியாது. ஏக் சமயமே அப்னா ஒரு பரமேஸ்வர் கவிதமே பாடாதாத. ஆனால் நம்ம அந்த மோமெண்ட்டில் யோசிப்போம் கி நம்ம பாவாட்சியை கேளுங்க சிரிக்காதங்க ப்ளீஸ். ஆனால் நம்ம அந்த மோமெண்ட்டில் யோசிக்கோம் கி நம்ம ஏசப்பா தான் நம்ம கையை விட்டுட்டாங்க. அப்போ நூறு சமயம் யோசித்தேக்கே பரமேஸ்வர்னு அப்போ தூக்குறாதியா. ஆனால் அப்படி அது வந்து நசத்தில் வந்து நம்ம தான் அவங்க ஏசப்பா கையை விட்டுருக்கோம். லேக்கின் சச் பார்த்தேக்கி அப்போன் பரமேஸ்வருக்கு ஆச்சோடுது. அப்போ நான் வந்து டவுட்ல இருந்தேன் அப்போ வந்து பிளாக் ஆன பிறப்ப எப்படி உடைக்கிறது அப்படின்ட்டு. உஷமே சோச்சாக்கி ஃபீர்ஸே கைசா ஓ திவாலிக்கோ தோடிக்க பரமேஸ்வருக்கு ஏதாவது கிறிஸ்தா வந்து. அப்போ திடீர்னு எனக்கு வந்து ஒரு பைபிள் காமிச்சாங்க ஏசப்பா. தப்பி பரமேஸ்வர் முஜே வேக் பைபிள் திக்காயா. அப்போ அந்த பைபிள் தான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஹேமர் மாதிரி. ஓ பைபிளே அமாரிலே கத்தோடி ஜெயிச்சா. அப்போ நம்ம அந்த பைபிள் வாசிக்க வாசிக்க நம்ம ஒரு ஒரு பிளாக்காக உடைக்க முடியும். அப்போ இந்த பைபிள் படுத்தே தப்பி ஏக் ஏக் தோடு சக்தேன். அப்போ நம்ம பைபிளை ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்டா நம்ம ஒரே அடியில் ஃபுல் பிளாக்கை உடச்சிடலாம்.
जब हम बाइबल को स्ट्रांग से पकड़ेंगे तभी एक ही मार में वो दीवार को तोड़ सकते हैं अधिक पर पले बड़ी नम लोग गॉड कोड़ा फ्रेंड्स आयर लाओ उसके बाद अपन पहले जैसे फिर से परमेश्वर के मित्र बन सकते इधे पॉइंट था फर्स्ट नंगा फर्स्ट डे वर अपोच ला पास्ट रहा हूँ इधे वसनो वसनो ना होला ना इधे पॉइंट हो चुका पास्ट रहा हूँ नड़ता नंगा माउंट प्रेयर में पहले सेक्शन में पास्टर जी ने भी वचन यही बात बताए थे हमको इधे कैट आउट ने कान तौर எனக்கு ஒரு பெரிய ஷாக் ஆயிட்டு ஏ சுந்தே முஜே மே குச் ஆச்சரிய ஹோகா கத்தர் இந்த சிறுசாச்சி ஆசீர்வாதிப்ப பிரவே சாச்சி கோ ஆசி சூப்பர் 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 ஹalleluya ஹalleluya என்ன பிரிப்பேர் ஆ டைம் வேணுமோ ஓகே ஆயத்தம் சரி ஓகே சரி அடுத்த வருவாங்க ஏன்னா அவங்களாம் ரொம்ப கூச்ச பல்ல பிள்ளைகள் சரி மாற்றிடுவாங்க சீக்கிரமாக ஒரு 10-15 மினிட்ஸ் நான் மெசேஜ் கொடுக்குறேன் தொடர்ந்து சார்ஸ் ஜபத்தை நடத்துவாங்க ஃபைனல் ப்ரேயர் ஸ்டான்லி பண்ணுவாங்க முடிப்பாங்க அமேன் துடிக்கிறோம் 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 இருபத்தி நாலாம் சங்கீதம் ஆறாம் வசனம் பஜன் ஸ்தோத்திர சங்கீதா தச்சா 24வது அத்தியாய் சா வச்சனம் மராட்டி பதம் வாசா மராட்டி பதம் சுந்தர் ஆயத்தை வச்சன் சாம்ஸ் 24:6 சங்கீதம் 24:6 யாரா வாசிங்க இதுவே அவரை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சந்ததி திஸ் இஸ் த ஜென்ரேஷன் ஆஃப் தம் தட் சீக் ஹிம் தட் சீக் தை ஃபேஸ் ஓ ஜகாப் மறுபடியும் வாச பரோ 24 ஸ்தோத்திர சங்கீதா 24 तुझ्या दर्शनासाठी उत्सुक असलेले हेच ते तुझ्या दर्शनासाठी சொல்லுங்க நல்ல ஆகருக்கு பாருங்க உம்முடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபின் சந்ததி आपके दर्शन को बाहर जोगने वाला याकूब का संतान இந்தில சமூகதா انا மராட்டி ரொம்ப ஆகருக்கு பாருங்க உம்முடைய தரிசனத்தை வாஞ்சிக்கிற சந்ததி तुम्हारे दर्शन को चाहने वाला संतान तुम्हारे दर्शन को चाहने वाला एक संतान வேகம் ஓடணும் ஸ்லோ வண்டி ஓடுறவன் ஹalleluya ஹalleluya சந்தோஷம் ஹalleluya ஹalleluya சோ இன்னைக்கு ஒரு எல்லா காரியம் பேச நேரம்ல ஒரே ஒரு காரியம் மட்டும் சொல்ல வரேன் आज के लिए एक शब्द को बताना चाहता हूं கத்தோட சமூகத்தை நாம எப்படி தேடுறோம் परमेश्वर के समूह को हम कैसे ढूंढते हैं நல்ல நல்ல சாட்சிகளை கேட்டோம் अच्छे अच्छे गवाही को सुने ஒவ்வொரு சாட்சி நமக்கு த்ரில்லிங்கா இருக்குல்ல हर एक साक्षी हमारे लिए अचंभित लगे रोमांचक है रोमांचक है எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க कितने अच्छे हैं இன்னும் கேட்டே இருக்கலாம் போல और सुनने लगता है वरना कल இப்படி சாட்சிகளை கேப்பீங்க आने वाले दिन में ऐसे गवाही को सुनेंगे என்ன ராபின்லாம் பயந்துட்டாருன்னா சாட்சிலாம் ரொம்ப அருமையான சாட்சி ராபின் के गवाही एकदम अच्छे गवाही है हालेलुया हालेलुया दाशिन சாட்சிரணும் ஆஷின் भी गवाही देंगे அவர் எவ்வளவு அழகா சாட்சி சொல்றாரு தெரியுமா वो भी इतने अच्छे गवाही देते हैं ஒவ்வொருடைய அனுபவம் வித்தியாசமா இருந்தது हर एक के अनुभव भिन्नता से था அதாவது நம்மால முடியாததை தேவ சமூகம் தேவ பிரசன்னம் செய்து முடிக்கும் जो हमसे नहीं होता है वो परमेश्वर के समो उसके प्रसन्नता हमारे लिए करेगा நீங்க வந்து நான் பாத்துட்டு திருப்பி விட்டுறாரு நீங்க அந்த செய்தியில நீங்களும் அந்த ஜெபத்துல பங்கு பெறணும் परमेश्वर हमारे बारे में गवाही देना है இவங்க யார் தெரியுமா ये कौन है இவங்கலாம் யாக்கோபு தான் ये सब याकूब है ஆனா அந்த யாக்கோபுடி தேவ சமூகத்தை தேடினானோ जो वो याकूब परमेश्वर के समूह में समूह को कैसे ढूंढा இரவும் மகளதும் போராடி ஜெபிக்கிறான் दिन रात संघर्ष करके प्रार्थना करता ஆண்டவரே என்னை ஆசீர்வதிக்கணும் परमेश्वर मुझे आशीष करना என்னை ஆசீர்வதிக்கணும் मुझे आशीष करना அந்த யாக்கோபை கத்த தொட்டார் याकूब को परमेश्वर ने चूहा அந்த யாக்கோபு இருந்த இடத்தை கத்த முதல்ல தேவ சமூகமே மாற்றினார் याकूब जी जगह पे था उसे परमेश्वर के समूह बना दिया அவன் வந்து படுத்த இடம் லூஸ் वो जो सोया हुआ जगह का नाम लूस है நம்ம सेलिब्रेशन ये लूस அப்படிமோ ये लूस करके कुछ लोगों कहते हैं ये लूस मारी பேசற அப்படிமோ ये लूस के तरह तो बात करते हैं انا யாக்கோபு தேவனை தரிசிக்க விரும்பின தேவ சமூகத்தை வாஞ்சித்த ஒரு மகனா இருந்தபடியால लेकिन யாக்கோபு परमेश्वर को चाहने वाला एक बेटा था इसीलिए ஆண்டவர் யாக்கோபை சந்திக்கும்படியாக தான் அந்த லூஸ் என்ற இடத்துக்கு வந்தாரு யா परमेश्वर ने याकूब को मिलने के लिए लूस नाम की जगह पर आया انا காலை எழும்பி அந்த இடத்துக்கு பேர் இடுறான் அந்த இடத்துக்கு பெத்தேல் लेकिन सुबह उठकर जगह के लिए नाम दिया उसके नाम में बेथेल हालेलुया हालेलुया நம் निमित्तமாக अनेகர் தேவ தரிசனத்தை காணும் இடமாக கர்த்தர் மாற்றணும் हमारे द्वारा कई लोग परमेश्वर के दर्शन देखने की एक जगह बदलना है இன்னைக்கு உங்க சாட்சிய கேட்டு अनेகர்ல வாஞ்ச வந்திருக்குது आज आपके गवाही को सुनकर कई लोगों के अंदर एक चाहत आई है என்ன ஆண்டவர் நிறைய பாஷை கொடுத்தாரா क्या परमेश्वर कई भाषा दिया அழுது அழுது ரேமா அபிஷேகத்தை வாங்குனாரு रो रो कर रेमा ने अभिषेक को पाया क्या जान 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 राज என்ன அழகான சாட்சி பாருங்க जान राज कितने अच्छे से गवाही बताए
சாட்சி சொல்லும்போது அவங்க மாமாவுடைய கூர்ந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஓ கவாய் தேத்தே சே உன்கி மாமா एकदम குரு குருக்கு देख रहे हैं. என்ன இவனா சாட்சி சொல்றான்? யா ஏபி கவாய் பத்தா ரஹா. இவனா சாட்சி சொல்றான். ஏபி கவாய் பத்தா ரஹா கே. கர்த்தருடைய பிரசன்னம் அந்த மவுண்ட் மேல ஃபுல்லா தேவ பிரசன்னம். இஸ் பஹாடி பிராத்தா மே பூரே தரிகே சே பரமேஸ்வர் கே பிரசன்னம் தா. அந்த பிரசன்னத்துல நானே நிக்க முடியல. ஓ பிரசன்னத்தை கே சாம்னே கே மே பீ கடா நே சகா. ஃபர்ஸ்ட் செஷன் அந்த லாஸ்ட் வரைக்கும் மகிமையான தேவ பிரசன்னம். பஹலா செக்ஷன் சே ஆக்ரி செக்ஷன் தக் மகிமா ரூபித் பரமேஸ்வர் கே பிரசன்னம் தா. ஹalleluya. ஹalleluya. ஒரு சகோதரி இன்னைக்கு வரல அவங்க சொன்னாங்க. एक बहन ने आए उन्होंने कहे थे पास्टर இன்னைக்கு வரைக்கும் அந்த பிரச்சனை விட்டு விலகவே இல்ல. பாஸ்டர் आज तक वो प्रश्नता मेरे से हट नहीं गया. ஒரு மாசம் ஆச்சு. एक महीना हो चुका है. இன்னைக்கு மவுண்ட் பிரே நினைச்ச உடனே அந்த தேவ பிரச்சனை நிரப்புது. आज भी पहाड़ी प्रार्थना याद करते हुए परमेश्वर की प्रसन्नता मुझे भरता है. இன்னைக்கு உங்களை குறித்து கத்த சாட்சி கொடுக்கணும். आज आपके बारे में परमेश्वर गवाही देना है. இவன் யார் தெரியுமா? ये कौन है? இவன் யார் தெரியுமா? ये कौन है? என் சமூகத்தை என் தரிசனத்தை வாஞ்சிக்கிற உற்சுகன்றா ரொம்ப ஆர்வமா இருக்கான். मेरे समूह को मेरे दर्शन को चाहने वाला एक व्यक्ति ரொம்ப ஆர்வமா बहुत ऐसे चाहने वाला उत्सुक इंदिले उत्सुकदा उत्सुक करने वाला அவ்வளவு ஆர்வமா இருக்கான் நான் उत्सुक कर रहा था இன்னைக்கு தேவ சமூகத்தை தேவ ஸ்தானத்தை அப்படி வாஞ்சிக்கணும் आज परमेश्वर की समूह को परमेश्वर की दर्शन को ऐसे சாஹன் சானா ஹே பாஸ்டருக்கு எத்த நல்ல பாட்டு கொடுத்தாரு சொல்றீங்களா பாஸ்டர் கோ अच्छे से गीत दिया करके आप कहते हैं அண்ணா சுத்த அழுமூஞ்சிங்க मैं एकदम रोए के रोने वाला चेहरा हूं रोती सूरत हूं அழுதுற ஆண்டவரே परमेश्वर के पास रोकर मांग लो அப்படியே அழுதுகிட்டு இருக்கும்போது ஆண்டர் பாடலை கொடுப்பார் वैसे रोते समय परमेश्वर ने गीत दिया அன்பின் ஆவியால பாட கொடுக்கும்போது நான் லிட்டரலி மாக்கு மாக்குன்னு அழுதேன் ஓ பிரேம் கே ஆத்மா கே जो गाना दिया था मैं पूरे तरीके से रो पड़ा அன்ப நினைச்சு கண்ணீர் விடுச்சேன் परमेश्वर के प्रेम को याद करके रो पड़ा मैं अपना पाट ஆண்டர் கொடுத்தார் तभी परमेश्वर ने इस गीत को मुझे दिया देव समूहத அப்படி வாஞ்சீங்க परमेश्वर के समूह को चाहो हालेलुया हालेलुया இன்னைக்கு எனக்கு ஆராதனை முடிச்சு ரெஸ்டே இல்ல आज आराधना समाप्त हो के मुझे कोई आराम नहीं मिला और வேலையா பாத்துக்கிட்டு இருக்கேன் हर एक काम करता गया எல்லாம் பேக்கிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன் सब कुछ तैयारी किया குருக்கு பயங்கரமா வலிக்குது कमर एकदम से दर्द दे रहा है கொஞ்சம் படுத்தா நல்லா இருக்குமே थोड़ा लेटेगा तो अच्छा होगा ஐயோ அபிஷேக் கொண்டா இருக்குதே नहीं அபிஷேக் की आराधना है கர்த்தருடைய சமூகத்தை தேடுனே परमेश्वर की समूह में ढूंढा हालेलुया हालेलुया இன்னைக்கு ஒரே ஒரு ஆளை மட்டும் பார்க்க போறோம் சாமுவேல மட்டும் பார்க்க போறோம் आज केवल சாமுவேல் के बारे में हम देखने वाले हैं நமக்கு நேரம் இல்ல அதனால हमें समय नहीं है தேவ சமூகத்தை தேடி விசாரிக்கிற சந்ததி பரமேஸ்வர் கே சமூக ढूंढने वाला एक संतान 1 சாமுவேல் 1 அதிகாரம் 22 ஆம் வசனத்துல 28 ஆம் வசனத்துல 1 சாமுவேல் 122:28 ல 1 சாமுவேல் பஹலா அத்தியாய 22 இல்ல 2 அதிகாரம் 22 ஆம் வசனத்துல दूसरा அத்தியாய 22 வசனம் ஓகே அது கரெக்ட் தான் கர்த்தருடைய சந்நிதியிலே கமர் காணப்படணும் கரெக்ட் கரெக்ட் 1:22 தான் இந்த சாமுவேலை குறித்து அவருடைய அம்மாவுடைய வாஞ்சை என்ன தெரியுமா இந்த சாமுவேல் के बारे में उनकी माताजी का चाहत क्या है ஏ மகன் கர்த்தருடைய సన్నిதியில காணப்படணும் मेरा बेटा परमेश्वर के समूह में होना चाहिए எப்போது அங்க இருக்கணும் हमेशा वहां रहना चाहिए ஏ மோர் அண்ணாளுக்கு என்ன ஆசை தெரியுமா அண்ணால் की क्या चाहत है ஏ கோட்டை ஏ மகன் தேவ சமூகத்துல இருக்கணும் मेरा बेटा परमेश्वर के समूह में होना चाहिए அங்க காணப்படணும் वहां पर ही रहना चाहिए அங்க எப்போது இருக்கணும் वहां हमेशा के लिए रहना चाहिए हालेलुया हालेलुया சந்தோஷமா हालेलुया हालेलुया ஏனா அம்மாவுடைய அம்மாவுடைய வழக்கு என்ன தெரியுமா மாக்கா சாத் क्या है उसकी आदत आदत क्या है அதே 1 அதிகாரம் 12 வசனத்துல 15 வசனத்துல chapter 1 verse 12 and 15 ல पहला அத்தியாயம் 12 और 15 வசன में அவள் கர்த்தருடைய సన్నిதியில் வெகுநேரம் விண்ணப்ப பண்ணினாள் ஓ பரமேஸ்வர் की సన్నిதி में बहुतாய் समय से विनती की அவள் சொன்னா கர்த்தருடைய సన్నిதியில என் இதயத்தை ஊற்றி விட்டேன் பரமேஸ்வர் की సన్నిதி में अपने हृदय को ढाल दी சொல்லுங்க தாயே போல பிள்ளை நூல போல சேலமாங்க மா கே தர பச்சா ஒரு தாகா கே தர சாடி அப்படி தான் அந்த அண்ணாளுடைய வாஞ்சைய பாருங்க वैसे அண்ணால் की चाहत को देखो அப்பா உம் సన్నిதியில் அகமகிழ்ந்து களி கூறுவே ஏ சப்பா உம் சன்னதியில் அகமகிழ்ந்து களி கூறுவே எப்போது உம்மை காண்பே எப்போது உம்மை காண்பே ஏங்குதையா என் இதயம் உங்களுக்குள் அந்த
வாஞ்சை இருந்தா உங்க பிள்ளைகளுக்கு அந்த வாஞ்சை வரும் आपके अगर आपके अंदर ऐसी चाहत हो तो आपके बच्चे के अंदर भी ऐसी चाहत होगा நீங்க எப்படி தேவ సన్నిதி தேடுறீங்க आप कैसे परमेश्वर के सन्निधान को ढूंढते हो பிரச்சனை வந்தா யார்ட்டயோ போய் உள்ளத்தை கொட்றீங்க समस्या आए तो और किसी के पास अपने दिल को उंडाल देते हैं யார்ட்ட போய் நிலமை பேசிக்கிட்டு இருக்கீங்க और किसी के बाद और कुछ बातें कर देते हैं انا அன்னால சக்களத்தி விசனப்படுதோ ரொம்ப துக்கப்படுதுவா लेकिन அன்னால को उसके बेन बहुत ऐसे दुख दिलाती थी ரொம்ப அழுவா बहुत रोती थी انا கர்த்தர் సన్నిதில படி ரொம்ப நேர ஜெபமன்ற लेकिन परमेश्वर के सम्मुख में जाकर बहुत देर प्रार्थना की நீங்க எவ்வளவு நேர ஜெபமன்றீங்க आप कितने देर प्रार्थना करते हो चलोगे வெகுநேரம் சொல்லுங்க बहुत देर से उसने प्रार्थना की हालेलुया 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 ஆண்டவரே கேளுங்க परमेश्वर से पूछो உம்முடைய సన్నిதில வந்து வெகுநேர ஜெபமன்னால आपके सम्मुख में आकर बहुत देर से प्रार्थना की महसूस करेंगे तो प्रार्थना आएगा परमेश्वर के सम्मुख में अपने हृदय को उंडाल दी उसको गुस्सा नहीं आया कुड़ी बड़े पास्टर ने आकर उसे कहते शराबी तू कितने देर अपने शराबीपन में रहेगी वेरिया विट्टु विलक्कु शराबी से हट जाओ அப்பா ஐயா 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 நான் குடிகாரி இல்லையா ஐயா மே சராபி நஹி ஹூ எவ்வளவு தாழ்மை பொறுமை கித்னி தீரஜ் ஹை உஸ்கே அந்தர் வீட்லயே என்ன வேதனை வந்திருக்கும் கர் பே கித்னா வேதனா பாயிரேகி அதுதான் தேவ சமூகத்தின் மேன்மைங்க ஓய் பரமேஸ்வர் கி சமூகக்கு ஏக் மேன்மா ஹை நீங்க தேவ சமூகத்துல இருக்க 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 உங்க குணம் மாறிட்டே இருக்கும் आपके परमेश्वर के समूह में रहते रहते आपके इस गुण बदल जाएगा हालेलुया हालेलुया संदेशम हालेलुया साथ हालेलुया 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 மலை மேல் போயிட்டு வந்தவர் எத்தனை படிய வாழ்க்கையில எல்லா காரியம் மாறிட்டே இருக்கு பாருங்க பாடி பிரார்த்தனை மே ஜாகர் ஆனே பாத் கித்னே லோகோ கி ஜீவன் மே அப்னே காரிய பதல் சுகா ஹை தி பிரசன்ஸ் ஓய் மகிமா அந்த பிரசன்னம் வந்து நம்முடைய மனதை மாற்றிரும் ஓ பிரசன்னதா हमारे हृदय को बदल देती है நம்ம சூழ்நிலையை மாற்றிடும் हमारे स्थिति को बदल देती है நான் சொன்ன மகிமை மாதிரி என்னதான் என்ன மழை அடிச்சாலும் பரவாயில்ல அடிச்சுட்டே இரு ஜெய்சே மகிமா கே ஜரா கித்னா பி பாரிஸ் ஹோனே தோ சலேகா மேல விழும் வழிஞ்சு கீழே தான் விழணும் புழுத்துட்டு போட்டோம் ஓ பர்சாத் கி பானி மேரே ஊப்பர் ஆகர் ஃபிர் சே நிச்சே ஜாயேகா நா சலேகா அப்படிப்பட்ட தேவ பிரசன்னம் வைசா எக் பரமேஸ்வர் கி பிரசன்னதா அவளுக்குல வாஞ்ச ஏன் பிள்ளை அப்படி தான் இருக்கு உஸ்கே அந்தர் சாஹதே மேரே பச்சே பி ஐசே ஹோனா சாஹியே கர்த்தோட சன்னதில காணப்படணும் பரமேஸ்வர் கி சமூக மே திக்னா சாஹியே எப்போதும் அங்க இருக்கணும் அமேஷா ஹா பர் ஹோனா சாஹியே எப்போதும் உம் குரல் தானே என் நேரமும் ஏகம் தானே எப்போதும் உம் புகழ் தானே என் நேரமும் ஏகம் தானே எல்லாம் நீர் தானே எனக்கு எல்லாம் நீர் தானே அப்பா உம்மை நேசிக்கே சப்பா உம்மை நேசிக்கிறே ஆர்வமோடல் நேசிக்கிறே ஹல்லேலூயா ஹல்லேலூயா அரே 1 அதிகாரம் 28 வசனத்துல 128ல பைல அத்தியாய 28 வசனமே நான் ட்ரெயின்ல ஏறனான அந்த பிரச்சனை தூரம் தான் போறேன் மே ட்ரெயின் மே சேடுங்கோ தோ ஏ பிரச்சனை தக்கே சாத் ஜாவுங்கா நீங்க சாயந்திரம் தான் எனக்கு வெயிட்டிங் லிஸ்ட் 16 இருந்தது சாயந்திரம் தான் कंफर्म ஆச்சு மே வெயிட்டிங் லிங்க் 16 தா लेकिन शाम के समय में कंफर्म टिकट मिला ஆண்டருக்கு தெரியும் பிள்ளை நைட்ல போய் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும் அப்படினு பரமேஸ்வர் जानता है कि बच्चा शाम को जाकर हराम करना है இன்னைக்கு நைட்ல ட்ரெயின் நாளைக்கு நைட்ல ட்ரெயின் தான் आज रात भी ट्रेन में कल की रात भी ट्रेन में அதான் எனக்கு பெஸ்ட் பிளேஸ் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஓய் मेरे लिए अच्छा एक जगह है कि मुझे हराम लेने के लिए हालेलुया हालेलुया ரெஸ்ட் உங்களுக்கு நல்ல பிரசன்ஸ்ல இருப்பேன் விஸ்ராம் பிரேகா அச்ச பிரசன்னதா பிரேகா ஆமென் ஹalleluya 28 ஆம் வசனத்தை வாசிங்க 28 வசனம் படிங்க 28 ல என்ன இருக்குது ஆ ஆ அவன் அங்கே கர்த்தரை பணிந்து கொண்டான் ஹalleluya ஹalleluya 3 அதிகாரம் 19 வசனம் வாசிங்க 319 தீசரா அத்தியாயம் 19 வசனம் சாமுவேல் வளர்ந்தான் கர்த்தர் அவனுடனே கூட இருந்தார்
ஹல்லேலூயா. சாமுவேல் கர்த்தருடைய சந்நிதியில் காணப்பட்டான். சாமுவேல் பரமேஸ்வரின் சன்னிதானமே தா கர்த்தருடைய சன்னிதிலே எப்போதும் இருக்கிறான். சன்னிதானமே அமேஷா கிலே தா. இப்போ வளர்றான், ஆண்டவரும் கூடவே இருக்கிறார். ஓ அபி பட் ரஹா ஹை பரமேஸ்வர் உஸ்கே சாத் ஹை. ஹalleluya ஹalleluya. சந்தோஷம், எவ்வளவு நல்ல அனுபவம் பாருங்க. கித்தா அச்சா அனுபவம் தேக்கோ. When you will be in the presence, God will be with you in your every growth. நீங்க தேவ சமுத்திர சன்னிதியில இருந்தீங்கன்னா, அவருடைய சமூகத்தை தேடிங்கன்னா, உங்க எல்லா வளர்ச்சியிலும் அவருடைய பிரசன்னம் இருக்கும். ஆ பரமேஸ்வர் கே சன்னிதானமே ஹோங்கே தோ ஆப்கே ஹர் எக் படோத்ரி மே பரமேஸ்வர் ஆப்கே ஆப்கே சாத் ரஹேகா. அகல் பாத் சொல்லுங்க, தேவ பிரசன்னதுல பரமேஸ்வர் கே பிரசன்னதா மே நீங்க ரொம்ப நேரம் இருங்க. ஆ போத் சமய சே ரஹோ, உங்க எல்லா வளர்ச்சியிலும் ஆப்கே சரி சாரே படோத்ரி மே தேவ பிரசன்னம் இருக்கும். பரமேஸ்வர் கே பிரசன்னதா ஹோகா. உங்க பிரசன்னம் இல்லாம என்னால ஒன்றும் ஆகாதையா, உங்க வல்லமை இல்லாம என்னால ஒன்றும் கூடாதையா, உங்க பிரசன்னம் இல்லாம என்னால ஒன்றும் கூடாதையா, உங்க வல்லமை இல்லாம என்னால ஒன்றும் ஆகாதையா. பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் தேவ பிரசன்னம். ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரத்துல அதன் 11 வசனத்தை முதல்ல வாசிக்கலாம். பஹல சாமுவேல் தூஸ்ரா அத்யாய் உஸ்கா 11 வசனம் படிங்க. 2:11 கர்த்தருக்கு பணிவிடை சொல்லுங்க. அடுத்த 2 அதிகாரம் 18 2:18 துஸ்ரா அதி 18 வசன். கர்த்தருக்கு பணிவிடை சொல்லுங்க. பரமேஸ்வருக்கே சேவா. இப்ப கர்த்தருக்கு முன்பாக பணிவிடை. அப்ப பரமேஸ்வருக்கு சாமனே சேவா. ஹalleluya ஹalleluya. சத்தமால சொல்லுங்க. ஜோர்சே ஹalleluya சொல்லுங்க. ஹalleluya ஹalleluya. நீங்க ப்ரமோஷன் ஆக ஆக தான் உங்க எம்டிக்கு நெருங்கி வருவீங்க. ஆப் உச்ச ஸ்தான் மே ஜாதே ஜாதே ஆப்கே எம்டிக்கு நிக்கட் ஜாயேங்கே. நல்லா கவனிங்க, அச்சு சே தியான் தேங்க. வெறும் ஜாடு மாரனே வாலா ரேகா தோ ஆ கேவல் ஜாடு மாரனே வாலே ரேங்கே தோ எம்டிக்கு பக்கல போக முடியாது. எம்டிக்கு நிக்கட் நீ ஜா பாவோகே. அதாவது கம்பெனில பெரியவங்க மேல போக முடியாது. கம்பெனிக்கே படே லோகுக்கே பாஸ் ஹம் நீ ஜா பாயேங்கே. ஆனா மேனேஜர் ஆயிட்டா, அகர் மேனேஜர் பன் கே தோ சீனியர் மேனேஜர் ஆயிட்டா, சீனியர் மேனேஜர் பன் கே தோ எப்பனால எம்டி ரூமுக்குல போலாம். ஹமேசா எம்டி கே ரூம் கே அந்தர் ஜா சக்தே ஹே. தி டிஃபரன்ஸ் மேக்ஸ் டிஃபரன்ஸ் டிஃபரன்ஸ் மேக்ஸ் ஒரு வித்தியாசம் நிச்சயமா காண்பிக்கப்படும். இந்த வினைத்து கோ யஹான் பர் ஆப் தேக்கா ஜாயேங்கே. முதல்ல ஏலிக்கு முன்பாக, பஹலா ஏலி கே சாம்னே, ஆனா கர்த்தருக்கு பணிவிட, லேகின் பரமேஸ்வர் கே லிய சேவா. அதே எஜமானுக்கு தான் வேலை பண்ணீங்க, ஓய் மாலிக் கே லிய காம் கியே, ஆனா இன்னொரு மேனேஜருக்கு முன்னால வேலை பாத்தீங்க, லேகின் ஏக் மேனேஜர் கே சாம்னே ஆப் காம் கியே, ஆனா அந்த எஜமான் பாத்துக்கிட்டு இருக்காரு, லேகின் ஓ மாலிக் தேக் ரஹா ஹை, எனக்காக வேலை செய்றா, இஸ்னே மேரே லிய காம் கர் ரஹா ஹை. கொஞ்சம் ஸ்டேட்டஸ் கூட்டிட்டாரு, தோடா உஸ்கே ஸ்திதி கோ படா தியா. இப்ப ஏலிக்கு முன்பாக இல்ல, எனக்கு முன்பாக, அப்ப ஏலி கே சாம்னே நீ மேரே சாம்னே, இன் மை பிரசன்ஸ், மேரே பிரசன்னதா கே சாத், ஹalleluya ஹalleluya, எனக்கு முன்பாக மேரே சாம்னே. 2 அதிகாரம் 21 வசனம் 221 दूसरा அதிகாயம் 21 और 22 படிங்க. ஹalleluya ஹalleluya. முதல்ல அம்மா என்ன சொன்னா, அவன் கர்த்தருடைய சன்னதியில காணப்படணும். பஹல மாதாஜி நே கியா கியா பரமேஸ்வர் கே சமூக மே திகாய் தேனா ஹை, அங்கே எப்போது இருக்கணும், வஹா ஹமேஷா கே லிய ரஹனா ஹை. ஏசப்பா உங்களை பத்தி அதான் நினைக்கிறாரு, ஏ பரமேஸ்வர் பி ஆப்கே பாரே மே வஹி சாதா ஹை. என்னப்பா ஃப்ரெண்ட் கூட 2 மணி நேரம் பேச ரஹி ஹோ, தோஸ்த் கே சாத் 2 கண்டே போல்தே ஹோ, சச்சல 1.5 மணி நேரம் ஜோம் பண்ணிட்டு இருப்பாங்க, கலிசியா மே 1.5 கண்டா பிரார்த்தனா கே ரஹேங்க. ஆனா முடிஞ்ச உடனே வாசலுக்கு பேர் வாங்க, மகிமை ஏனோக்கம் வழி அனுப்புறதுக்கு, லேக்கின் சமாப்த ஹோனே சமய தர்வாஜே பே ஜாதே சப்கோ பேஜ்னே கே லிய மகிமா ஓர் ஏனோ. இங்க ரெண்டு பேரும் காணோம், யஹான் பர் தோனோ வியக்தி நஹி ஹை, பார்த்தா சத்தம் கேக்கும் லேக்கின் அவாஜ் சுனேகா. அதுக்கு அப்புறம் வாசல்ல நின்னு 1.5 மணி நேரம் பேசணும், லேக்கின் தர்வாஜே பே ஆதா கண்டா பாத் கரேங்க. அந்த பிரசன்னத்தை விட முடியல, ஓ பிரசன்னத்தை கோ நஹி சோட் பாதே ஹை. கர்த்தருடைய எப்படி இருக்கீங்க, பரமேஸ்வர் கே சாத் கேசே ஹோ. இப்போ உடைய வளர்ச்சி கர்த்தரவும் கூட இருந்தாரா, பரமேஸ்வர் கே சாத் தா, இப்போ தேவ சமூகத்தல வளர்றறான், ஓ பரமே
परमेश्वर के सम्मुख में बढ़ रहा है हालेलुया உங்க வளர்ச்சி தேவ சமூகத்தில் இருக்கட்டும் आपके बढ़ोतरी परमेश्वर के सम्मुख में होना चाहिए be more in the presence of the lord and grow அதிகமா தேவ சமூகத்தில் தேவ సన్నిதனத்தில் இருந்து வளருங்க போதாயிசே परमेश्वर के समूह में रहकर आप बढ़ो இப்போ அபி மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் திஸ்ரா அத்தியாயம் chapter 3 verse 1ல திஸ்ரா அத்தியாயம் பहिले வசனம் மே அநாக்களில கர்த்தருடைய தரிசனமானது வசனமானது அபூர்வமா இருந்தது उस दिन में परमेश्वर का दर्शन और वचन का बहुत कमी था दुर्लभ दुर्लभ माने असंभव था किसी को मिला नहीं था किसी को नहीं मिला प्रत्यक्षமான தரிசனம் இருந்ததே இல்ல प्रत्यक्ष रूपीते दर्शन किसके पास नहीं था انا அப்படிப்பட்ட வேளையில தான் கர்த்த சாமுவேலை தேடி வருகிறார் लेकिन उसी स्थिति में परमेश्वर சாமுவேல் को चुन लिया यहां கர்த்தருடைய సన్నిధిல காணப்பட்டது क्योंकि परमेश्वर के సన్నిధాన్ में दिखाई दिया సమూహத்தல வளர்கிறார் परमेश्वर के समूह में बढ़ा था யாருக்கு இல்லாத தரிசனத்தை கர்த்தர் கொடுத்தார் किसी को नहीं था ऐसे दर्शन को சாமுவேல் को दिया और वचन वास्ते ना முடிச்சிரதே एक वचन पढ़कर मैं समाप्त करता हूं மூன்றாம் அதிகாரம் तीसरा अध्याय அது 21 ஆம் கடைசி வசனமா आखिरी वचन पढ़ेंगे 321 பின்னும் சீலோவேலே தரிசனம் தந்தார் once again god gave vision to samuel फिर से परमेश्वर சாமுவேல் को दर्शन दिया அப்ப முதல்ல கொடுத்தது பேசல தரிசனம் पहला दर्शन दिया நாலு தடவை வந்து கூப்பிடுறாரு चार बार आकर पुकारा சாமுவேலே சாமுவேலே ஏ சாமுவேல் சாமுவேலே சாமுவேலே ஏ சாமுவேல் அது தரிசனம் ஓ தரிசன தா இப்போ again god gives vision திரும்ப தரிசனம் கொடுக்கிறார் அப்ப பரமேஸ்வர் फिर से दर्शन देता है हालेलुया हालेलुया செலவர் தரிசனம் வாங்குன உடனே பிறகு ஜெபத்தை விட்டுருவாங்க कुछ लोग दर्शन पाते अपने प्रार्थना को छोड़ देते हैं தன்னால தரிசனம் கொடுத்துட்டார் பரமேஸ்வர் अच्छा दर्शन दिया ஆனா அவன் இன்னும் தேவ சமூகத்துல இருக்கான் लेकिन वो फिर से परमेश्वर के समूह में है கை வச்சுலங்க இயேசுபா हाथ उठाकर बोलेंगे येशु पिता येशुபா येशु पिता திரும்ப திரும்ப फिर से கையை வைத்துங்க சொன்னா हाथ उठाकर திரும்ப திரும்ப फिर से எனக்கு தரிசனம் வேணும் हमें दर्शन चाहिए பின்னும் பின்னும் फिर से கர்த்தர் परमेश्वर எனக்கு தரிசனம் ஆகுங்க मुझे दर्शन हो जाओ உம்முடைய வார்த்தையினால आपके शब्दों के द्वारा உம்மை आपको எனக்கு வெளிப்படுத்துங்க मुझे प्रकट कीजिए हालेलुया हालेलुया கர்த்தர் தம்மை நமக்கு வெளிப்படுத்துவார் பரமேஸ்வர் अपने आप को हमें प्रकट करता है என்ன அழகா இருக்குது கர்த்தர் தம்முடைய வார்த்தையினாலே தம்மை வெளிப்படுத்தினார் பரமேஸ்வர் अपने शब्दों के द्वारा खुद को प्रकट किया God manifested revealed himself to Samuel முதல்ல தரிசனம் தான் கொடுத்து இப்ப தம்மையே வெளிப்படுத்துவிட்டார் पहला दर्शन दिया अभी खुद को प्रकट करता है Numbers 12:6 ல என்னங்க 12:6 ல கர்த்தர் சொல்றார் गिनती 12 அத்தியாய சட்டோ வசனம் பரமேஸ்வர் कहता है உங்களில் ஒருவன் தீர்க்கதரிசியா இருந்தால் आपके अंदर कोई एक भविष्यता हो तो நான் சொப்பனத்துல அவனோட பேசுவேன் मैं स्वप्न में उनसे बातें करूंगा தரிசனத்துல அவனுக்கு என்னை வெளிப்படுத்துவேன் दर्शन में मैं अपने आप को उसे प्रकट करूंगा சரி கடைசி ஒரு வசனம் आखिरी वचन 7வது அதிகாரத்துக்கு வாங்க 7வது அத்தியாயம் आएंगे இப்போ அவன் அஞ்சாம் வசனத்துல 7:5ல சாதுவாதே பாச்சு வசன மே வாங்க எல்லாரும் மிஸ்பாவுல கூடுங்க சபி லோக் மிஸ்வா மே இக்கட்டா ஹோ ஜாயேங்கே ஆறாம் வசனத்துல சட்டோ வசன மே கர்த்தருடைய సన్నిதியில பரமேஸ்வர் கே எல்லா ஜனங்களையும் கூட்டிட்டாங்க பரமேஸ்வர் கே சமூக மே சாரே லோகோ கோ இக்கட்டா கரோ ஆமென் ஹalleluya when you experience the presence of god in your life you will bring many people into god's presence நீ தேவ சமூகத்தை தேவ பிரசன்னத்தை தேவ சன்னதியை நல்லா அனுபவிச்சிட்டனா நீ अनेகரை அந்த பிரசன்னத்துல கொண்டு வர முடியும் ஆ பரமேஸ்வர் கி சமூக கோ उसको பிரசன்னத்தை கோ अच्छे से अनुभव करेंगे तो कई लोगों को उस अनुभव के अंदर ला सकते हो हालेलुया हालेलुया நான் உங்கள போல சாதாரண மனுஷன்தான் மேபி आपके तरह एक साधारण व्यक्ति हूं உங்கள போல தான் மேல்வேலி கால்வேலி எல்லாம் எனக்கு வரும் आपके तरह ही पूरे शरीर के बदन के दर्द मुझे भी आती है انا எப்படி கர்த்தர் அடியேனே பயன்படுத்தி தேவ பிரசன்னத்துல உங்களை நடத்துறாரு பரமேஸ்வர் कैसे मुझे इस्तेमाल करकर परमेश्वर के प्रसन्नता के अंदर आपको चलाता है நான் தேவ சமூகத்துல எவ்வளவு நேரம் உட்கார்றேனோ அப்படி தான் உங்களை நடத்த முடியும் मैं परमेश्वर के समूह में कितने देर बैठता हूं वैसे आपको चला सकता हूं அதைத்தான் கர்த்தர் சொல்ல விரும்புகிறார் उसे परमेश्वर कहना चाहता है இன்ன அவருடைய சமூகத்தை தேடுகிற சந்ததியை தொடர்ந்து பார்க்கலாம் और आप परमेश्वर के సన్నిధాన్ को ढूंढने वाले संतनी को संतान को फिर से देखेंगे सभी लोग खड़े हो जाएंगे என்னுடலும் உமக்காகத்தான் ஏங்குதையா சொல்லுங்க என்னுள்ளமும் என்னுடலும் உமக்காகத்தான் ஏங்குதையா
యేసువే ఉమ్మయే నేసికిరే ఎన్ దేవనే ఎన్ యేసువే ఉమ్మయే నేసికిరే కై ఉయర్తి తుణయాళరే ఉం సిరగిల్ నిళలిల్ దానే మరాఠీ పరమేశ్వర్ எனக்கு வேற எந்த பேர் வேண்டாம் मुझे और कोई नाम जरूरत नहीं है வேற எந்த புகழ வேண்டாம் और कोई चीज मुझे जरूरत नहीं है உம்ம வாயினால आपके होठों से என்ன பத்தி சாட்சி கொடுக்கணும் मेरे बारे में गवाही दीजिए या महा मेरे बेटी या महा मेरे बेटा என்ன தேடி விசாரிக்கிறா वो मुझे ढूंढ कर पूछताछ करता है தேடி விசாரிக்கிறா ढूंढ कर पूछताछ करता है अरे எங்க பார்க்கறீங்க परमेश्वर आप कहां हो मैं मुहूर्त பார்க்க முடியலையே आपके चेहरा को मैं नहीं देख पा रहा हूं मैं शब्द கேட்க முடியலையே आपकी आवाज को नहीं सुन पा रहा हूं எங்க பார்க்கறீங்க आप कहां पर हो என்ன தேடுறீங்களா मुझे ढूंढते हो क्या என்ன முழுதோ தேடினா நிச்சயமா கண்டுபிடிப்பீங்களே पूरे हृदय के साथ मुझे ढूंढेंगे तो सच आप ढूंढ पाओगे என் சமூகத்தை நாடுறீங்களா मेरे समूह को चाहते हो என் தரிசனத்துக்காக ஏங்குங்க मेरे दर्शन के लिए तरसते हो क्या याकूब इतना था इतना ही तान वंदा याकूब एक धोखा देने वाला व्यक्ति के समान आया इतना ही तान वंदा एक धोखा देने वाला व्यक्ति था अरे काल पिடிச்சிட்டு கெஞ்சுகிறா लेकिन मेरे पैर पकड़कर उसने विनती किया ओसिया 12:4 அப்படி தான் சொல்லுகிறது ओसिया 12:14 ऐसे कहता है அவன் காலை பிடித்துக்கொண்டு கெஞ்சுகிறான் ஓ मेरे पैर पकड़कर मुझसे विनती किया எனக்கு தரிசனம் வேணும் मुझे दर्शन जरूरत है என்னங்க தொடணும் मुझे आप छूना है எனக்கு நிச்சயமாய் அடையாள வேணும் मुझे आपके साथ चिन्ह चाहिए என்னோடு பேசுங்க பா उससे बातें कीजिए அப்புறம் சொன்னா उसके बाद उसने कहा கத்தரை முகமுகமாய் கண்டேன் परमेश्वर को चेहरा रूपित मैंने देखा உயிர் தப்பி பிழைத்தேன் मैं जीवन पाया ஏசபா ஏசு பிதா அப்படி முகத்தை பார்க்கணும் आपके चेहरे को मुझे देखना है சத்தத்தனா கேட்கணும் आपकी आवाज को मुझे सुनना है அப்படி தரிசனத்தனா பார்க்கணும் आपके दर्शन को मुझे देखना है கத்தருடைய సన్నిధిలో காணப்படுவேன் मैं परमेश्वर के सन्निधान में हमेशा के लिए रहूंगा எப்போது மங்கே இருப்பபா हमेशा के लिए वहां पर रहूंगा पिता அத தான் நீங்க விரும்பறீங்க वही तो आप चाहते हो என்ன ஒப்பு கொடுக்கறப்பா मैं अपने आप को सौंपता हूं तेरा चेहरा देखना है यीशु पिता तेरा चेहरा देख देखना है यीशु पिता तेरा चेहरा देखना है यीशु पिता सभी लोग मिलके कहेंगे हालेलुया No.
தூயரங்கள் கலக்கங்கள் மாறிவிடும் இந்த பாடுகள் வேதனை மறைந்துவிடும் இந்த தூயரங்கள் கலக்கங்கள் மாறிவிடும் உங்க போகத்த பார்க்கணுமேசெல்லப்பா முகத்தை பார்க்கணுமே ஏசையா உங்க முகத்தை பார்க்கணுமே உணர்ந்து சொல்லுமா உங்க முகத்தை பார்க்கணுமே ஏ உங்க முகத்தை உங்க முகத்தை பார்க்கணுமே ஓ ஜீசஸ் பார்க்கணுமே இயேசையா உங்க முகத்தை பார்க்கணுமே இயேசையா உங்க முகத்தை பார்க்கணுமே இயேசையா அண்ணா வருஷத்துக்கு ஒரு முறைதான் தேவ சமூகத்திற்கு வந்தா साल में केवल एक बार परमेश्वर के सम्मुख में आई ஆனா அவருடைய பிள்ளையோ லேக்கின் उसके बच्चा வருஷம் முழுவதும் தேவ சமூக साल भर परमेश्वर के सम्मुख में था அந்த அண்ணாளுக்கு நல்லா தெரியும் வருஷத்துக்கு ஒரு முறை வந்து நான் தேவ சமூகத்துல எவ்வளவு பிரசன்னத்தை பார்த்துட்டு போகறனோ அண்ணா अच्छी तरीके से जानती कि मैं साल में एक बार आकर परमेश्वर की प्रसन्नता को कितने महसूस करती हूं அதை விட மேலாக என் பிள்ளை பார்க்கணும் उससे भी बढ़कर मेरा बच्चा देखना है தே கர்த்தருடைய సన్నిதியில அந்த பிள்ளை எப்பொழுதும் இருக்கணும் इसलिए परमेश्वर के सन्निधान में वो बच्चा हमेशा के लिए रहना है நாம் வருஷத்துல சில நாட்கள் நாடுகிறோமா வருஷம் முழுவதும் நாட போகிறோம் हम साल में कुछ दिनों परमेश्वर को ढूंढते हैं कि साल भर ढूंढते हैं அந்த யாக்கோபின் சந்ததி எப்பொழுதும் அவரை நாடி தேடுகிற சந்ததியாக யாக்கோப் கா சந்தான் हमेशा के लिए परमेश्वर को ढूंढने वाला एक संतान था அவருடைய சமூகத்தை நாடுகிற ஒரு சந்ததி उसके समूह को ढूंढने वाला एक संतान இந்த வெள்ள அவரை இந்த சமூகத்தை நாடி வந்திருக்கிறோம் हम परमेश्वर के समूह को ढूंढ कर आए हैं இந்த ஒரு நாளைக்காய் அல்ல एक दिन के लिए नहीं இந்த ஒரு நாளைக்காய் அல்ல केवल एक दिन के लिए नहीं ये दौर अभिषेक கொடுத்ததற்காய் மட்டுமல்ல केवल अभिषेक के முடிந்த எனக்கு வேற ஒன்றுமே இல்லப்பா அந்த சமூகத்தை छोड़े तो मुझे और कुछ உங்க சமூகத்தை விட்டா எனக்கு வேற வாழ்க்கையில ஒன்றுமே இல்ல அந்த சமூகத்தை छोड़े मैं जीवन में और कुछ नहीं அதுதான் என்னுடைய சந்தோஷம் ஓய் मेरा दिल की खुशी அதுதான் என்னுடைய ஆனந்தம் ஓய் मेरा आनंद है அதுதான் எனக்கு சமாதானம் ஓய் मेरे लिए समाधान அதுதான் எனக்கு பிரசன்னம் ஓய் मेरे लिए பிரசன்னம் எனக்கு அப்படிப்பட்ட தேவ சமூகத்தை ஐசே பரமேஸ்வர் கே சமூகம் நான் ஒவ்வொரு நாளும் வாஞ்சிப்பேன் என்று ஹம் हर एक दिन चाहेंगे करके அர்ப்பணித்தவர்களாய் நாம் கரங்களை தட்டி ஸ்தோத்தரிக்கலாம் அப்பா அந்த தேவ சமூகத்தப்பா நான் ஒவ்வொரு நாளும் ஆட போகிறேன் ஒவ்வொரு நாள் நான் வாஞ்சிப்பேன் हर एक दिन चाहूंगा எனக்கு ஒவ்வொரு நாளும் வேண்டும் அப்பா இனி எப்பொழுதும் அந்த தேவ சமூகத்தை நாடுவேன் हर दिन परमेश्वर की समूह को ढूंढूंगा பௌஷகலி கலகரகதனிமா ரிகந்தன மௌஷகலி கலகரகதனிமா தேவ சமூகத்துல தேவ பிரசன்னம் எப்பொழுதும் இருக்கிறது परमेश्वर की समूह में परमेश्वर के பிரசன்னம் தேவ மகிமை எப்பொழுதும் இருக்கிறது परमेश्वर की महिमा हमेशा அதை விட்டு என்னால எங்க போக முடியும் அதை விட்டு என்னால எங்க போக முடியும் உம்முடைய பிரசன்னம் இன்னும் வேண்டும் அப்பா உம்முடைய பிரசன்னம் இன்னும் வேண்டும் அப்பா உம்முடைய பிரசன்னம் और जरूरत है शकली கலகரகதனிமா சியங்கலி கலகரகதனிமா அந்த சமூகத்துல கர்த்தரை பணிந்து கொண்ட ஒரு சாமுவேல் उस समूह में परमेश्वर को दंडवत किया हुआ एक சாமுவேல் கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் परमेश्वर उनके साथ था கர்த்தருடைய சமூகத்துல நாம் எப்பொழுதெல்லாம் தாழ்த்துகிறோமோ परमेश्वर के समूह में कभी आपको अपने आप को नम्रता करते हैं அப்பொழுதெல்லாம் கர்த்தர் நம்ம அருகில் வருகிறார் तब परमेश्वर हमारे निकट आता है கர்த்தர் அப்பொழுதெல்லாம் நம்மோடு கூட இருக்கிறார் तब परमेश्वर हमारे साथ रहता है उस சமூகத்துல நான் எப்பொழுதும் தாழ்த்தி கிடப்பேன் आपके समूह में हमेशा के लिए अपने आप को नम्र करूंगा எப்பொழுதும் கிடப்பேன் அப்பா हर समय गिरा पड़ा रहूंगा நீங்க என் கூட எப்பொழுதும் இருக்கணும் हमेशा के लिए आप भी मेरे साथ நீங்க
எப்பொழுது இருக்கணும் தேவ சமூகத்துல தேவன் நம்மோடு உலாவ ஆரம்பிக்கிறார் தேவ சமூகத்துல தேவன் நம்மோடு பேச விரும்புகிறார் அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை என்னுடைய வாழ்க்கையில நான் பார்க்கணும் இந்த நாளில் இருந்து உம்முடைய சமூகத்துல உண்மை பார்க்க வேண்டும் உம்முடைய சமூகத்துல உங்களுடைய குரலை கேட்க வேண்டும் உம்முடைய சமூகத்துல உங்களுடைய பிரசன்னத்தை உணர வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்திற்கு என்னை அழைத்து செல்லுங்க பிதாவே அப்படிப்பட்ட அனுபவத்துல கர்த்தர் நம்மை நடத்தி செல்லும்படியாக ஒரு விசனம் எல்லாரும் அர்ப்பணித்து அப்பா உம்முடைய சமூகத்துல உண்மை பார்க்கத்தக்கதாக உம்முடைய சமூகத்துல உண்மை பேசத்தக்கதாக என்னுடைய அனுபவங்கள் மாறுவதாக என்னுடைய அனுபவங்கள் மாறுவதாக யாரெல்லாம் பார்க்கட்டும் எனக்கு பிரச்சனை இல்லை ஆனா நான் உண்மை பார்க்கணும் இஸ்ரவேல்ல கர்த்தருடைய வார்த்தை இல்லை ஆனால் சாமுவேலிடம் இருந்தது இஸ்ரவேல்ல கர்த்தருடைய தரிசனம் இல்லை ஆனால் சாமுவேலுக்கு தரிசனம் இருந்தது யார் உண்மை பார்த்தாலும் பார்க்கட்டும் நான் உண்மை பார்க்கணும் யார் உடைய குரலை கேட்டாலும் கேட்கட்டும் நான் உடைய குரலை கேட்கணும் தாங்கப்பா கர்த்தருக்கு தூரமா இருந்து பணிவிடை செய்து கொண்டிருந்த மனிதன் முன்பாக நின்று பணிவிடை செய்ய முன்னாடி என்னன்னு தெரியாது தேவ சமூகத்துல பிரசன்னத்தை அவன் உணர ஆரம்பித்தான் தேவ மகிமை எப்படி இருக்கும் தெரியாது தேவ மகிமை உணர ஆரம்பித்து விட்டார் கர்த்தர் அதை தான் கொடுக்க விரும்புகிறார் முன்பாக பணிவிடை செய்கிற ஒரு சாமுவேலை போல முழுமையாய் உணர்கிற அப்படிப்பட்ட அனுபவத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார் என்று விசுவாசிக்கிறவர்கள் ஒரு காரியத்தை சொல்லாம் என விரும்புகிறேன் முதல் முறை தேவன் பேசினார் தேவன் பேசும்போது சாமுவேலுக்கு தேவன் என்று தெரியாது வார்த்தையினாலே தம்மை சாமுவேலுக்கு வெளிப்படுத்தி பரமேஸ்வர் பிரகட் கியா இப்போ அதே வார்த்தேவன் தான் பேசுகிறார் அதே வார்த்தையோடு தான் பேசுகிறார் இப்போ சாமுவேல் புரிந்து கொள்ளுகிறார் என்னோடு பேசுகிறவர் தேவன் என்னை வெளிப்படுத்துகிறதை நானே புரிந்து கொள்ள முடியும் அறியாமல் இருந்திருக்கலாம் போய் பாருங்க ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் காத்திருங்க பேசுகிறதை முழுமையாய் புரிந்து கொள்ள முடியும் உங்களுக்கு வெளிப்படுத்துவார் அப்படிப்பட்ட அனுபவம் எனக்கு வேண்டும் என்று அர்ப்பணிப்போடு கேட்க போகிறோம் அர்ப்பணம் இன்னும்
அறியனுமே இன்னும் உம்மை அறியனுமே இன்னும் கிட்டி சேரனுமே நான் இன்னும் கிட்டி சேரனுமே எல்லாரும் கரங்களை உயர்த்தி பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம் ஹல்லேலூயா பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம் வெளிப்பாடுகளை இப்பொழுது சாமுவேலுடைய வார்த்தைகள் தரையில விழாமல் கர்த்தர் பார்த்து அபி சாமுவேலுக்கு சப்த ஜமீன் மே நா கிரதே பரமேஸ்வர் சம்பாலா தேவ சமூகத்துல பரமேஸ்வர் கே சமூக மே கர்த்தருடைய வார்த்தை வீண் போகாமல் நீங்க காத்திருந்தா பரமேஸ்வர் கே சப்தோ கே லிய ஆப் பாட் ஜோங்கே கே வருகிற நாட்கள்ல நம்முடைய வார்த்தைகள் ஒன்றும் தரையில் போகாமல் கர்த்தர் பார்த்து கொள்வார் ஆனே वाले दिन में हमारे शब्दों को जमीन में ना गिरते हो परमेश्वर संभालेगा இந்த விசுவாசிக்கிறவர்கள் ऐसे विश्वास करने वाले இனி உம்முடைய சமூகத்தை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் பா आपके समूह के दूर में कहीं नहीं जाऊंगा எனக்காக பேச வந்திருக்கிற தேவ நன்றி இயேசுவே நன்றி இயேசுவே நன்றி இயேசுவே காணப்பட்டான் கூட கத்தாவே அவனுடைய சமூக கத்தரை நோக்கி ஏறெடுக்கிற ஒவ்வொரு விண்ணப்பத்தையும்
கர்த்தர் சமூகத்தை வாஞ்சிக்கிற அந்த வாஞ்சையை குறித்து கர்த்தாவே நீங்கள் கற்றுக் கொடுத்தீங்க கர்த்தாவே. கர்த்தாவே எத்தனை மக்கள் பார்க்கலாம் கர்த்தாவே, எத்தனை அநேக பேர் பார்க்கலாம் கர்த்தாவே, ஆனாலும் கூட கர்த்தாவே நான் கர்த்தர் சமூகத்தில் நாடும் போது கர்த்தாவே, கர்த்தருடைய சமூகத்தை நாங்கள் நாடி வரும்பொழுது கர்த்தாவே, நீர் கர்த்தாவை கை தூக்கி எடுக்கிற தேவனாய் காணப்படுகிற கர்த்தாவே, கை தூக்கி எடுக்கிற தேவனாய் காணப்படுகிற கர்த்தாவே, உம்முடைய தரிசனம் காணப்படுகிறது கர்த்தாவே, எப்படி சாமுவேலு கர்த்தாவே அந்த அபிஷேகத்துக்குள்ள கர்த்தாவே, அந்த மகிமைக்குள்ள கர்த்தாவே, அந்த பிரசன்னத்துக்குள்ள கர்த்தாவே அவன் வழிநடத்தினீங்களோ கர்த்தாவே, அதே போல கர்த்தாவே எங்கள் ஒவ்வொரு பேரும் கர்த்தாவே இந்த பிரசன்னத்துக்குள்ள கர்த்தாவே, உம்முடைய மகிமைக்குள்ள கர்த்தாவே சென்று வர கர்த்த கிருபை செய்ததுக்காக நன்றி செலுத்துகிறேன் கர்த்தாவே. எப்பொழுதும் உம்முடைய சமூகத்தை நாடுகிற ஜனமாய் கர்த்தாவே, எப்பொழுதும் உம்முடைய சமூகத்தில் இருந்து கர்த்தாவே, உம்முடையத்தில் கர்த்தாவே நாங்கள் விண்ணப்பத்தை ஏறெடுக்கிற ஜனமாய் கர்த்தாவே, இந்த அபிஷேக கூட்டத்தில் கர்த்தாவே எங்களை உயிர்ப்பித்த தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஒவ்வொரு வாஞ்சையிலும் கர்த்தாவே நாங்கள் சிறியவர் பெரியவர்களாதபடி கர்த்தாவே, கர்த்தாவே நாங்கள் வாஞ்சியுள்ளவர்களாக இருந்தால் கர்த்தாவே உம்முடைய மகிமையும் உம்முடைய பிரசன்னத்தையும் கர்த்தாவே எங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தாவே நாங்கள் காண முடியும் என்று கர்த்தாவே உம்முடைய அபிஷேகத்தின் மூலமாக இந்த நேரத்தில் கற்றுக் கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. வந்த ஒவ்வொருவரும் கர்த்தாவே உம்முடைய பிரசன்னத்தை நாடி வருகிற வியாழக்கிழமை அன்று அதுக்குண்ட நோட்டீஸ் நிறைய இருக்குது. தயவு செய்து இந்த நோட்டீஸ எடுத்துட்டு போய் மற்றவங்களுக்கும் கொடுக்கும்படியாக உங்களை தாழ்மனை கேட்கப்படுகிறீர்கள். வருகிற வியாழக்கிழமை, வருகிற வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை அல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நாள் லீவ் இருந்துச்சு. நான் பாஸ்டர் விசாரித்து 18ஆம் தேதி தான் நிறைய பேருக்கு லீவ் இருக்கிறதுனால வருகிற 18ஆம் தேதி ஆனே வாலே 18 தாரீக்கோ சபரே 8 பஜே சே ஷாம் கோ 8 பஜே தக் 12 ghanta கி யஹாம் பர் பிரார்த்தனா ஹோனே வாலி ஹே. லகாத்தார் பிரார்த்தனா ஹோகி ஆர் உஸ்மே ஆப்கோ சபி லோக் பரிவார் கே சாத் பாக் லேனே கே லியே ஆப் எக் ஹரே கோ ஹம் உத்சாஹித் கர்த்தே ஹே ஆர் பிரார்த்தனா கே அந்த் மே ஆப்கோ போஜன் தியா ஜாயேகா. இந்த 12 மணி நேரம் ஜபத்தில் காலையில் 8 மணி முதல் கொண்டு சாயந்தரம் 8 மணி வரைக்கும் நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் திருப்பில் நிரக்கப் போகிறோம். நீங்கள் ஒவ்வொருவரும் குடும்பமாய் வந்து ஜபத்தில் கலந்து கொள்ளும்படியாக உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு கேட்கப்படுகிறீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இது ஒரு பெரிய ஸ்லாக்கியம். இந்த நாட்களில் கர்த்தர் நம்முடைய சபைகளில் சபையில் கர்த்தர் ஜெபாவை ஊற்றிருக்கிறார். வெறும் நம்முடைய சபை மாத்திரமல்ல கிளை சபைகள் எல்லாரும் வரப்போகிறாங்க. ஸோ நீங்கள் யாவரும் தயவு செய்து குடும்பமாய் காலை 8 மணிக்கு சரியாக வரும்படியாக தலைமை கேட்கப்படுகிறீர்கள். உங்களுக்கு இன்று ஆராதனையின் முடிவில், அதாவது சாயந்தரம் 8 மணிக்கு உங்கள் யாவருக்கும் ஆகாரம் கொடுக்கப்படும். ஸோ அதுக்காண்டி கரெக்டாக 7 மணிக்கு வந்துட்டு 8 மணிக்கு சாப்பிட்டுட்டு போகாதபடிக்கு காலையிலே 8 மணிக்கு வரும்படியாக நீங்கள் காலையில் 7 மணிக்கே வந்துடலாம். ஒருவேளை யாராவது ஜபம் நடத்த விரும்பினால் நீங்கள் சரியாக 7 மணிக்கு வரும்படியாக பாஸ்டர் கேட்டிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு கர்த்தர் ஆவியில் ஏதாவது காரியங்கள் ஏவியிருக்கிறார், ஏதாவது பாரத்தை கொடுத்துருக்கிறாருன்னு சொன்னால் நீங்களும் ஜபத்தில் நடத்தலாம். பாஸ்டரையிடம் வந்து நீங்கள் அன்றைக்கு வியாழக்கிழமை அன்று காலையில் 7 மணிக்கு நீங்கள் சரியாக ஜபம் நடத்த விரும்புகிறவர்கள் நீங்கள் கலந்து கொள்ளும்படியாக உங்கள் யாவரும் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். அதே போல பாஸ்டரையோட பிரயாணத்தில் கர்த்தர் அவர்களோடு இருக்க வேண்டும். வருகிற வாரம் பாஸ்டர் எங்கே போகிறாங்க? ஸ்ரீலங்கா போகிறாங்க. எங்கே போகிறாங்க? அதுக்கு அடுத்த வாரம் எங்கே போகிறாங்க? யூஎஸ்ஏ, அமெரிக்கா. எங்கே போகிறாங்க? ஸோ ரெண்டு ஊழியத்துக்காக நீங்கள் ஜபிக்கணும். ஆமென். நீங்கள் நல்லா ஜபிக்கிற ஜபத்தினால தான் கர்த்தர் அங்கே அவர்களை வல்லமை எடுத்து பயன்படுத்துவார். நிச்சயமாகவே நம்ம ஆர்வமும் ஊர்வமாக இருக்க போகிறோம். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஊழியக்கார ஐயாவை கர்த்தர் வல்லமை எடுத்து பயன்படுத்த போகிறார். அதே போல் அவங்க வர்றும் பொழுது ஒரு பெரிய அறுவடையோடு திரும்பி வர வேண்டும். ஆமென். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. நம்ம நினச்சி கூட பார்க்கலாம், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். ஸோ பாஸ்டரையுடைய உடல்நிலைக்காக, சரீர பலவீனத்துக்காக ஜெபித்துக்கள். கர்த்தர் அவங்களை நல்லா சுகப்படுத்தணும், பலப்படுத்தணும். இன்னும் கர்த்தர் அவளை பலப்படுத்தும் பொழுது அவர்கள் எல்லா காரியத்தையும் இன்னும் மும்முரமாய் தீவிரமாய் செய்வார்கள். ஒவ்வொரு நாளும் நடக்கிற ஜபங்கள் தொடர்ந்து நடக்கும். பாஸ்டரையா நாளைக்கு ஒரு நாள் தான் இருக்க மாட்டாங்க. நாளைக்கு அதுக்காண்டி நீங்கள் ஜபத்துக்கு வராமல் இருக்காதீங்க. ஒவ்வொரு நாளும் காலை 5 மணி முதல் 6 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 3 மணி வரை, அதே போல் சாயந்தரம் 7 மணி முறையில் 8 மணி வரை நடக்கிற ஜபங்கள் தொடர்ந்து நடக்கும். நான் சொல்லுகிறது ஒருவேளை இந்த பிளாட்ஃபார்மில் சொன்ன அனௌன்ஸ்மெண்ட் மாதிரி இருக்கும், ஆனால் இதுதான் இதுதான் காரியங்கள். நீங்கள் காலை 7 மணிக்கும் காலை 5 மணிக்கும் மதியம் 1 மணிக்கும் சாயந்தரம் 7 மணிக்கும் நீங்கள் இந்த வரம்படியாக தாழ்மணி கேட்கப்படுகிறீர்கள். ஒருவேளை உங்களுக்கு அந்த நேரத்தில் வர முடியவில்லை என்று சொன்னால் நீங்கள் மற்ற நேரங்களிலும் கூடிக்கொள்ளலாம், ஜெபிக்கலாம், கர்த்தருக்குள் பலப்படலாம். ஆமென், ஹல்லேலூயா. இந்த நோட்டீஸ் யாராவது இருக்கையில் எடுத்துகிட்டு போயிருங்களேன் எப்பவுமே. ஸோ நீங்கள் போகும்போது ஒரு 10 நோட்டீஸாவது எடுத்துகிட்டு போய், ஒருவேளை நீங்கள் கொடுக்க யாராவது கொடுக்க உங்களுக்கு பயமாக இருந்துச்சு, வெக்கமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அவங்க வீட்டில் போய் அவங்களுக்கு தெரிது வசனம் எழுதியிருக்குன்னு அந்த வீட்டு வாசலில் வச்சுட்டு வந்துருங்க. நிச்சயமாகவே கர்த்தர் அவளை தொடுவார். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம மற்ற சபை விசுவாசிகள் நம்மளுக்கு வேண்டாம், ஜெபிக்க நம்மளுக்கு ஆட்கள் தேவை. ஸோ அந்த நாளில் நீங்கள் யாரும் ஜெபித்தல் கலந்து கொள்ளுங்கள்.
பாஸ்டருடைய பிரயாணத்தில் கத்தர் அவர்களோடு இருக்க முடியாத கத்தர் சுகமாய்ஸ்கோ கொண்டு போய் சுகமாய் தீர்க்க முடியாத கரங்களை உயர்த்தி கத்தர் சோதரிப்போம். வாய்களை திறந்து கத்தர் சோதரிப்போம். சோதரம் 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 சோதரம். அடுத்த நாள் வாரம் நடக்க போகிற ஸ்ரீலங்கா ஊழியங்கள் அதே போல தொடர்ந்து நடக்கிற அமெரிக்கா ஊழியங்களை கத்தர் தாமே பாஸ்டரை வளமேற்று பயன்படுத்தி போக்கில் மட்டும் காத்துக்கொண்டு எல்லா தேவையை கத்தர் சந்திக்க முடியாத கத்தர் சோதரிப்போம். சோதராம் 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 சோதராம். கத்ததாம எங்களை பலப்படுத்துவாராக. இந்த நோட்டீஸை வாங்கி செல்லுங்கள். அதே போல் நம்முடைய வெப்சைட்டும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, அதையும் நீங்கள் மற்றவங்களுக்கு பகிரலாம். அதே போல் நம்முடைய பெத்தேல் மும்பை என்று சொல்லி இருக்கிற யூடியூப் சேனலையும் நீங்கள் மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொள்ளலாம். ஒவ்வொரு நாளும் நடக்கிற ஆராதனைகள் அதில் இருக்கிறது. கத்ததாம எங்களை பலப்படுத்துவாராக. போகும்பொழுது நோட்டீஸை வாங்கி செல்லுங்கள். பாஸ்டருக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஆமென். ஹல்லேலூயா. பாஸ்டர்மாக்காக ஜெபிங்கள். அவங்களுக்கும் சரீரத்தில் அநேக பலவீனங்கள் உண்டு. அதே போல் நீங்கள் எங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்து கொண்டிருக்கிறீர்கள். மீண்டும் உங்களுக்கு எங்கள் பெயர்களை மறந்தால் எங்கள் பெயர் சாம் அண்ட் ரெபேக்கா. அவர்களுக்காக ஜெபித்துக்கிறேன் நாங்கள் சொல்லிப்பாங்க. எங்கள் கண்மையங்கள் மேற்பொருமாய் கத்தாவே, எங்களுடைய வாய்களும் வார்த்தைகளும் எங்களுடைய தியானமும் மீனாலும் சமூகத்தில் பிரதியாக எங்களுக்கு ஆசீர்வாதம். எங்களுடைய பரிசுத்தொண்ணு மைமை நாமத்துக்கு என்றைக்கு மகிமுள்ளதாக சாட்சியுள்ளதாக இருப்பதாக. ஆமேன். என்னாத்துமாவே கத்தரை ஸ்தோத்ரி. என் முழு உள்ளமே கத்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என்னாத்துமாவே கத்தரை ஸ்தோத்ரி. கத்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இறக்கத்தினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயு திருப்தி ஆக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போலாகிறது. ஆமென். அல்லேலூயா. அதே போல் பெரிய பாஸ்டரையாக்காகவும் பாஸ்டர் அம்மாக்காகவும் நம்முடைய பாஸ்டரின் மனைவிக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் அவர்களையும் பலப்படுத்த வேண்டும், அவங்க சுகவினத்தில் கர்த்தர் அவங்களை சுகப்படுத்த வேண்டும். கர்த்தர் தாமே அவர்களை ஆசீர்வதிப்பாராக. அமேன்.